பயங்கர வலி. பார்த்தாலே நல்லா தெரிஞ்சுக்கும். ஆக்சுவலா நான் வந்து ஈஷோ கிளாஸ் கேன்சல் பண்ணிட்டேன். தனேஸ்வரி மேம் அப்புறம் சொன்னாங்க நான் எடுக்கிறேமா, நாங்க எடுத்துருங்க மேம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா நம்மளோட ஃபேவரட் 8வது வருஷம், நான் 7th வருஷம் தான் விட்டுலாம்னு நினைச்சேன். 8வது வருஷம் வந்து அந்த பரியகா சுக்கரம் கிருஷ்ணரோட குவாலிட்டி இது விட மனசு வரல. கடைசியில மெசேஜ் அனுப்பிச்சேன், மேம் நான் எடுக்கிறேன் அப்படின்னு. இதோடு முடியுமா, நாங்க அதெல்லாம் நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. சோ ஆக்சுவலி அதனால எடுத்தேன். பட் இல்லைன்னா கொஞ்சம் எஸ்கேப் ஆயிட்டு இருப்பேன். பாரதியார் பாடிய புதுமை பெண், உறுதி, மன உறுதி. மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி இருந்தா எதை வேணாலும் செய்யலாம். அதுக்கு எக்ஸாம்பிள் நானா மாதாஜி? நீங்க வேற மாதாஜி. நான் வந்து செஞ்சிருவேன் சொல்ற கதைக்கு அப்புறம் மனதில் உறுதி நிச்சயமா இருக்குதுங்க மாதாஜி. நான் 4:30 மணிக்கு பேசின அப்புறம் நீங்க எல்லாம் வந்து என்ன சொல்ல போறீங்கன்னு பாக்கலாம். 4:30 மணிக்கு நான் பேசுறப்போ நீங்க டீச்சருக்கே லைக் இல்ல. நான் சொல்லிடுறேன். என்னுடைய ஒப்பீனியன் இல்ல, நான் ஒப்பீனியன் இல்ல, நான் நடந்த கதை தான் சொல்ல போறேன். அதுக்கப்புறமும் நான் என்ன ஃபீல் பண்ணேன்றத சொல்றேன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன சொன்னாங்கன்றத சொல்றேன். அந்த 3 தான் நான் சொல்ல போறேன். சரியா? பாரதியார் பாடிய பெண் தான் நான் நிச்சயம் சொல்லுவேன். நான் 4:30 மணிக்கு சொல்றதுக்கு அப்புறம் நீங்க சொல்லணும். அப்புறமா தான் நான் கேட்பேன். சரிங்களா? நான் வந்து இன்னைக்கு இல்ல, நான் இது இன்னும் ஒரு 1 or 2 weeks ஆயிட்டு கம்ப்ளீட்டா சரியாயிட்டு நாட் உடம்புல மைண்ட் எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிட்டு பேசணும்னு நினைச்சேன். பட் இன்சிடென்ட்லி விஷ்ணுமாரி மாதாஜி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சதுல நான் இன்னைக்கே சொல்ல வேண்டிய சிச்சுவேஷன் வந்ததால நான் வந்து 4:30க்கு சொல்றேன். இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஹரே கிருஷ்ணா. ஜெய ஜெய 5ஆம் பக்கம் மாதாஜி, மேலோட்டமாக அப்படி அந்த பேரா. எஸ் பத்மா மாதாஜி, நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் ஸ்லோகம் எல்லாம் சொல்ல போறோம். ஜெய चैतन्य जय नित्यानंद, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय जय श्री चैतन्य जय नित्यानंद, जय जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय जय श्री चैतन्य जय नित्यानंद, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. அண்ட் இன்னைக்கு நம்ம என்னன்னா இதேதான் நம்ம பார்த்தோம். நம்ம தெரிஞ்சுக்க இது இல்லை, ஒரு செகண்ட். நம்ம ஓகே, நம்ம எங்க இருந்தோம் இருங்க. ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபகதா மய்யா ददाति स्वपदातिकम्. कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यादेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे. எல்லாரும் हरे राम हरे राम हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा हरे कृष्णा हरे हरे. हरे राम हरे राम हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्णा हरे हरे. हरे राम हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம ஸ்டார்ட் பண்றத தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். கிருஷ்ணர் கிட்ட இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் எது, யாரு?
என்ன மாதிரி பலராமர், சங்கர்ஷ்ணர், சங்கர்ஷனர் சங்கர்ஷ்ணர், கிருஷ்ணர் கிட்ட இருந்து வர ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் யாரு? சங்கர்ஷ்ணர், பலராமர், பலராமர் பலராமன், நாட் சங்கர்ஷன், பலராமன். ஓகே, பலராமனோட ஃபர்ஸ்ட் குவாட்ரபிள் எக்ஸ்பான்ஷன்ஸ் யாரெல்லாம்? சங்கர்ஷ்ணர், வாசுதேவர், பிரத்யும்ன, ரவிவர்மன். வசுதேவர் வெரி நைஸ். வாசுதேவர் எதை குறிக்கிறது? வாசுதேவர் வாசுதேவருடைய மகன் கிருஷ்ணர். ஓகே, வசுதேவரோட மகன் வாசுதேவர். பட் வாசுதேவர் எதை குறிக்கிறார்? கிருஷ்ணன். கிருஷ்ணர். வசுதேவர் தான் கிருஷ்ணர். கிருஷ்ணர். சோ எங்க இருக்கிறாரு? எந்த கிருஷ்ணர் அது? இதுல இரண்டு கைகளை உடைய கிருஷ்ணர். வாசுதேவர் வந்து இல்ல, யாரோட? நந்தகோபாலோட கிருஷ்ணன் வந்து நந்த மகாராஜாவோட கிருஷ்ணன் வந்து கோவிந்தர் பிருந்தாவன் கிருஷ்ணன். இந்த வாசுதேவர் ஆக்சுவலி 400 கிருஷ்ணா. அப்புறமா தான் 200 மதுராவில் இருக்கிற கிருஷ்ணர். ரைட், எக்ஸாக்ட்லி. மதுராலையில் இருக்கும் கிருஷ்ணர். அந்த கான்செப்ட் கிளியரா இருக்கணும். அண்ட் அவர் பரமாத்மா ஃபீச்சரை குறிக்கிறார். ஓகே, நம்மளோட பிரதியும்னா வந்து எந்த பர்டிகுலர் சென்ஸ் பத்தி நம்ம பேசுறோம்? காமதேவன், கரெக்ட். அது வந்து பிரின்சிபல் ஆஃப் இன்டெலிஜென்ட். மாதாஜி வெரி நைஸ். எஸ், பிரதியும்னா இஸ் இன்டெலிஜென்ஸ். ஓகே, அண்ட் அனிருத்தா அகங்காரம். அகங்காரம் மைண்ட் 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 ஈகோ ரெண்டுமே எடுக்கலாம் மாதாஜி. இப்போ வந்து என்ன அனிருத்தர் வந்து அகங்காரம்னு போட்டிருக்கு மாதாஜி. அனிருத்தர் வந்து அகங்காரம், கரெக்ட் மாதாஜி. அண்ட் பிரத்யும்னா மாதாஜி மனம்ன்றது மைண்ட். மனம்ன்றது மைண்டா? ஆமா, மனம் மாதாஜி. நீங்க அனிருத்தர் வந்து மைண்ட்னு சொன்னீங்க. பிரத்யும்னரின் பெயர் வந்து மனம். ஒரே ஒரு செகண்ட் பத்மா மாதாஜி, நீங்க சொல்றதும் கரெக்ட், இவங்க சொல்றதும் கரெக்ட். அது என்ன நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு நான் இந்த டாபிக் கொண்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரே ஒரு பேசிக் கிளாரிபிகேஷன் சொல்லுங்க. மனோன்றது மைண்ட், புத்தி கரெக்டா? தமிழ்ல இன்டெலிஜென்ஸ் இல்ல? ஓகே, ஏன்னா நான் அதை இன்டர்சேஞ்ச் பண்ணனா கான்செப்ட் கன்ஃபியூஸ் ஆகும். அதுதான். சோ மனோ வந்து கரெக்டா இங்கிலீஷ் தான் கேக்குறேன், நான் அனிருத்தரை பத்தி கேட்கல. ஓகே, சோ நீங்க என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? புத்தின்றது இன்டெலிஜென்ஸ், கரெக்டா? ஓகே, சோ இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த என்டையர் நேத்து கன்ஃபியூஷன் வந்து ஏன் மல்டிபிளா போகுதுன்னா, சங்கராச்சாரியாவோட ஒரு கான்செப்ட் சொன்னோம். அதுல ஒரு செட் ஆஃப் கான்செப்ட்ஸ் இருக்கு. இப்போ நான் அதை ரிவைஸ் பண்ண போறது இல்ல, அதை விட்டுறலாம் நம்ம. ஏன்னா நம்மளுக்கு சங்கராச்சாரியாவோட கான்செப்ட்ஸ் தேவையில்லை. நம்மளுக்கு வந்து தெரிய வேண்டிய ஒரு கான்செப்ட் வந்து நம்மளோட கான்செப்ட் என்ன, நம்மளோட மாதவ கௌடியா சம்பிரதாயம், அச்சிந்த வேதா பிலாசபி பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து நம்மளோட கான்செப்ட் படி இவங்க எல்லாருமே வந்து 400 ஃபார்ம், ரைட்? கிருஷ்ணர் வந்து 200. இந்த ரொம்ப கிளியரா எல்லாரும்? ஆமா மாதாஜி. 400 தான் நாராயணன். என்ன மாதாஜி? மாதாஜி 400 இதுன்னா நாராயணர். ஆமா, கரெக்ட். நாராயணன் ஒன்லி 400 ஃபார்ம் இல்ல, நாராயணன் இதுல அதுவும் கரெக்ட். பட் இவங்களும் ஃபார்ம், அதுதான் நான் சொல்ல வரேன். அது கிளியரா? நம்ம இந்த 4 பேருக்கும் என்ன வித்தியாசம்? பாத்துருங்க. டோர் அப்புறமா சாத்தலாம் மாதாஜி, இங்க கவனிங்க. சோ இந்த 4 பேருக்கும் என்ன வித்தியாசம்? இல்ல, உருவத்தில் என்ன வித்தியாசம், என்ன டிஃபரன்ஸ், எப்படி கண்டுபிடிப்போம் இந்த 4 பேரு? அவர்கள் வைத்திருக்கிற அந்த ஆயுதங்கள் வந்து மாறி மாறி இருக்கும் மாதாஜி. கதை எல்லாம் ஒண்ணு மாறி இருக்கும். கரெக்ட். சோ இந்த என்ன சொல்றீங்க? கதை ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி வச்சிருப்பாங்க, கலப்ப வச்சிருப்பாங்க. பலராமர் தான் கலப்ப வச்சிருப்பாங்க. இல்ல 4 பேருமே 4 தான் வச்சிருப்பாங்க. சங்கு சக்கரம் கதா வச்சிருப்பாங்க. மாறி மாறி இருக்கும் இடம் வந்து மாறி மாறி. பிரேமா மாதாஜி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அந்த கான்செப்ட் எல்லாருக்கும். அதாவது எல்லாருமே சங்கு சக்கரம் கதை தாமரை எல்லாருக்கும் இருக்கும். ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல வச்சிருக்கோம். கதை வந்து ஒரு சில இடத்துல வலது கையில இருக்கும், ஒவ்வொரு இடத்துல கீழே இருக்கும். அந்த மாதிரி மாறி மாறி இருக்கும். அது சரியான இது எனக்கு தெரியல, ஆனா அந்த இது வந்து மாறி மாறி இருக்கும். கரெக்ட். சோ அந்த 4 ஐட்டம்ஸ் என்னமோ அதேதான். தாமரை கதை சங்கு சக்கரம் வைத்திருக்கிற இடம் வேற. Different places இருக்குமா மாதாஜி? They have the weapons in different places.
பொசிஷன் மாறும். அதாவது ஒருத்தருக்கு கையில இருக்கும், இந்த ரைட்ல இருக்கும், இன்னொருத்தருக்கு லெஃப்ட்ல இருக்கும், அந்த மாதிரி. அதுல இருந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். எந்த இடத்துல நமக்கு இன்னும் சரியா கரெக்டா தெரியல. ஆனா மாறி மாறி இருந்தாக்கா அவங்கள நம்ம ரொம்ப டீடைலுக்கு நான் போல. அதான் என்ன சொன்னீங்க? பலராமது வேற மாதாஜி. நாங்க அந்த 4 ஃபர்ஸ்ட் குவாட்ரபிள் அண்ட் செகண்ட் குவாட்ரபிள். ஓகே மாதாஜி. ரைட். சோ இதுதான் நம்ம வந்து பிராடா தெரிஞ்சுக்கணும். இப்போ பலராமோட 5 ஃபார்ம்ஸ் என்ன? பலராமர் வந்து இவர் சங்கர்ஷனர், முதல்ல சங்கர்ஷனர், 3 அனந்தர், 3 விஷ்ணுக்கள், 3 விஷ்ணுக்கள், 3 விஷ்ணுக்கள், சங்கர்ஷனர், அனந்தர், ஆதிசேஷன். ஓகே. சோ இப்ப வந்து நான் வந்து இந்த மைண்ட் இன்டெலிஜென்ஸ் இது இன்னைக்கு நான் எடுக்க போறது இல்ல. இதுதான் நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த 3 பேரு இது போறோம் இன்னைக்கு. இந்த வேர்ட்ஸ் முடிச்சிட்டு அப்புறமா நான் அந்த ரிவிஷனுக்கு வரேன். ஏன்னா இப்போ நிறைய எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். சோ இதுதான் இம்பார்ட்டன்ட் கான்செப்ட். மத்த கான்செப்ட்ஸ் வந்து நம்ம அப்புறம் பார்க்கலாம். வெர்ஷன் எங்க இருக்குன்னு பாக்குறேன். லெசன் இது நம்ம இதெல்லாம் படிச்சுட்டோம்ல மாதாஜி. இன்ஃபாலிபிள். பத்மா மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க இன்னைக்கு. அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் பிரேமா மாதாஜி நீங்க யார் படிக்கணும்ன்றத சொல்லலாம். எஸ் மாதாஜி. மே ஐ ரீட்? Yes, you can read, but I want to know from where. எங்க இருந்து படிக்கணும் நம்ம? நீங்க 553ஆம் பக்கம் சொல்ற மாதாஜி. இதுவா? 555ஆம் பக்கம் மேலோட்டமாக அந்த பேரால. பிரேமா மாதாஜி எந்த பேரான்னு தெரியுதா இங்கிலீஷ்ல? இங்கிலீஷ்ல தெரியல மாதாஜி. மேலோட்டமாக பார்ப்பதற்கு புரிந்து கொள்ள இயலாத ஐஸ்வர்யங்களில் நீங்கள் அதுல இருந்து ஆரம்பிக்கணும். 6 opulence. 6 ஐஸ்வர்யங்கள். அதுவா ஸ்டார்ட் பண்ணோம் இன்னைக்கு? அதுல இருந்து ஆரம்பிக்கணும். ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. 6 ஐஸ்வர்யங்களில் நீங்கள் எல்லையற்றவராக இருப்பதால் உங்களுடைய தெய்வீக குணங்களை யாராலும் அளக்க இயலாது. தத்துவ அறிஞர்களும் சிந்தனையாளர்களும் பௌதிக உலகின் முரண்பாடான தோற்றங்களாலும் முன்னுரைக்கப்படும் நியாயவாதங்கள் மற்றும் தீர்ப்புகளாலும் பிரமித்து போகின்றனர். அனைவரையும் கட்டுப்படுத்தி ஆளக்கூடிய உங்களுடைய பெருமைகள் கற்பனைக்கு எட்டாதவை. அவர்கள் வார்த்தை ஜாலங்களால் மயங்கியிருப்பதாலும் சாஸ்திரங்களின் வெவ்வேறு கணக்குகளால் குழம்பி இருப்பதாலும் அவருடைய கொள்கைகள் உங்களை தீண்ட முடியாது. உங்களுடைய அசிந்திய சக்தியானது உங்களை பௌதிக குணங்களில் பற்றின்றி வைக்கின்றது. பௌதிக எண்ணங்களின் எல்லா கட்டைகளையும் மிஞ்சிய உங்களது தூய தெய்வீக அறிவானது உங்களை எல்லா அனுமான முறைகளுக்கும் அப்பால் வைக்கிறது. உங்களுடைய அச்சிந்திய சக்தியினால் முரண்பட்டது என்று ஏதும் உங்களிடம் இல்லை. மக்கள் சில நேரங்களில் உங்களை அருவமாக அல்லது உருவமாக நினைக்கலாம். ஆனால் நீங்கள் ஒருவரே. குழம்பிய அல்லது மயங்கிய நிலையில் இருப்பவனுக்கு கயிறானது பலதரப்பட்ட பாம்புகளைப் போல தோற்றமளிக்கலாம். உங்களை பற்றி உறுதியாக அறியாத அது போன்ற குழம்பிய நபர்களுக்காக அவர்களுடைய உறுதியற்ற நிலையை தொடரும் பொருட்டு நீங்கள் வெவ்வேறு தத்துவ முறைகளை படைக்கின்றீர். ஆன்மீக மற்றும் கண்டினியூ பண்ணட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. ஆன்மீகம் மற்றும் பௌதிக செயல்களுக்கு இடையிலான வேறுபாட்டினை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆன்மீகமயமான முழுமுதற் கடவுளால் வெளிப்புற உதவி ஏதுமின்றி எந்த ஒரு செயலையும் செய்ய முடியும். ஜட உலகில் நாம் ஒரு மண்பானையை உருவாக்க விரும்பினால் அதற்கான மூலப்பொருட்கள், இயந்திரம் மற்றும் தொழிலாளியும் நமக்கு தேவை. ஆனால் இக்கருத்தினை முழுமுதல் கடவுளின் செயல்களுக்கும் கொண்டு செல்லக்கூடாது. ஏனெனில் நம்முடைய சொந்த கருத்தின்படி எவையெல்லாம் அவசியமானவை என்று தோன்றுகின்றதோ அவற்றின் உதவியின்றி அவரால் எதை வேண்டுமானாலும் கன நேரத்தில் உருவாக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட குறிக்கோளை நிறைவேற்ற பகவான் அவதாரம் எடுக்கும் போது அவ்வாறு அவதரிக்காமல் அவரால் அக்குறிக்கோளை நிறைவேற்ற இயலாது என்பது பொருள் அல்ல. அவரால் எதை வேண்டுமானாலும் வெறும் விருப்பத்தின் மூலமாகவே செய்துவிட முடியும். ஆயினும் தமது காரணமற்ற கருணையினால் அவர் தம்முடைய பக்தர்களை சார்ந்து இருப்பது போல காணப்படுகிறார். அவர் அன்னை யசோதையின் மகனாக தோன்றுகிறார் என்பதால் அவர் அவளுடைய பராமரிப்பினை சார்ந்திருக்கிறார் என்று எண்ணக்கூடாது. மாறாக அவர் அத்தகைய பாத்திரத்தினை
தமது காரணமற்ற கருணையினால் ஏற்கின்றார். தமது பக்தருடைய பாதுகாப்பு தோன்றும் போது என்ன மாதாஜி அந்த லைன் முடிச்சிடுங்க, அந்த பேரால அந்த ஒரு லைன் முடிச்சிடுங்க. தமது பக்தர்களுடைய பாதுகாப்பிற்காக தோன்றும் போது இயற்கையாகவே அவர் அவர்களுக்காக எல்லாவித துன்பங்களையும் துயரங்களையும் ஏற்றுக்கொள்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து என்ன சொல்ல வராங்களா, இன்கன்சீவபிள் பொட்டன்சி எதுக்கு இந்த டாபிக் வருதுன்னா, பீப்புள் வந்து சில தடவை என்னன்னா பர்சனல் இம்பர்சனல் அன்ற கான்செப்ட்ல இவருக்கு இது முடியும். நான் ஆல்ரெடி சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். அவர் வாயில சாப்பிடுவாரா மாட்டாரா எல்லாமே பண்ணுவார், அவரோட ஸ்பெஷாலிட்டி அது. கரெக்டா? நிறைய கன்ஃபியூஷன்ல இருந்தீங்கன்னா நம்மளே வந்து இல்யூஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து மைண்ட் தான். ரைட்? இதுக்கு வந்து என்னன்னா ஹாலுசினேஷன் இன்னொரு வேர்டு கூட இருக்கு, எனக்கு எக்ஸாக்டா வரல. ஆப்டிக்கல் இல்யூஷனோட இன்னொன்னு என்னன்னா, ரோட்ல இருந்து ஒரு ஆங்கிள் பாக்கறச்சே நம்ம வந்து கயிறா பாம்பான்னு தெரியாது. அதே மாதிரி ரோட்ல நடக்கறச்சே ஆப்டிக்கல் இல்யூஷன் இது. அந்த மூணுன்ற ஸ்கையும் சீயும் தொடர மாதிரி இருக்கும். பட் இதெல்லாம் வந்து நடக்க போறது இல்ல. ரைட்? கடல்ல பார்த்தாக்கா கடல் நீரும் வானமும் தொடர மாதிரி இருக்கும். எக்ஸாக்ட்லி, தொடர மாதிரி இருக்கும். அது வந்து நடக்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கிருஷ்ணர் வந்து யசோதரோட பிறக்கிற மாதிரி. பட் உண்மையா பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், அவர் யாருமே லாஜிக்கலி அவர் தான் தந்தை. அவர் எப்படி குழந்தையா இருக்கணும், அதேதான் மனைவி கான்செப்ட். மனைவி கான்செப்டும் அதே கான்செப்ட்ல தான் எப்படி இருக்க முடியும் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரும். ரைட்? சோ அவர் வந்து ஏன் வர்றாரு அப்படின்னா, ஃபார் த ப்ரொடெக்ஷன் ஆஃப் டிவோட்டீஸ். இது வந்து நம்மளுக்கு தெரியும். நம்ம வந்து எதுவுமே அராகுராவே படிச்சோம் வச்சுக்கோங்களேன், உங்களை சொல்ல என்ன கூட செய்யணும். நம்ம ஜூனியர் ஹரிதாஸ் கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியலன்னா நான் வந்து மண்டே சொல்றேன், ஞாபகப்படுத்துங்க. கேக்கர்ச்சே நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தீங்கன்னா ரொம்ப மோசமா தெரியும் ஏன் சைத்தன்யா பிரபு வந்தாருன்னு. நீங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச கதையை சொல்றேன். நம்மளோட பரத்தோட கதை கேட்டா, இப்படி பண்ணிட்டாரே, எப்படி அவர் பக்தியில இருந்தாரு, பாவத்துல இப்படி ஒரு தப்பான்னு. இதெல்லாம் தப்பும் இல்லை கதையும் இல்லை, இது ஆக்சுவலா உண்மை. எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம புரிஞ்சுக்கணும்ன்றதுக்கோசரம் பண்ண லீலையே தவிர எந்த விதத்திலயுமே பரத் மகாராஜ் வந்து அந்த மாதிரி இறங்க போறது இல்ல. அவர் பாவா ஸ்டேஜ்ல இருக்காரு, அவர் ஸ்லிப்பாய் விழுற சான்ஸும் இல்ல. ஸ்லிப்பாய் விழுந்தாங்கன்னா என்ன அர்த்தம், திரும்ப அவர் கிங்டம்ல போயிட்டு அவரோட மனைவியோட வாழறதும் குழந்தைங்களோட இருக்கிறது தான் ஸ்லிப்பாருது. ஒரு மானை பார்த்து அட்ராக்ட் ஆறது வந்து ஸ்லிப்பான பொசிஷன் இல்ல, அவர் பொசிஷன் வந்து நாட் ஃபாலன் அன்றது இதுல இருந்து தெரியுதுன்னு நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காங்கன்னு. இதே நான் சொல்றேன்னா, நம்ம வந்து ஒருத்தங்க ஃபாலன் ஆனா அது எதை வச்சு நம்ம குறிக்கணும்ன்றது நிறைய ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, வெளியில இருந்து பாக்குறத வச்சு நம்ம வந்து எந்த இடமே போடக்கூடாதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? சோ இது வந்து ப்ரொடெக்ஷன் ஆஃப் டிவோட்டீஸும் சரி, ரெண்டுமே ஒண்ணுதான். கிருஷ்ணர் கொல்லானும் சேர்த்து வச்சாலும் ரெண்டுமே ஒண்ணுன்றத புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. புஷ்ப மாதாஜி இந்த பாரா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒவ்வொரு உயிர்வாழியும் சமமாக பாவிக்கக்கூடிய இறைவனுக்கு எதிரிகளும் இல்லை, நண்பர்களும் இல்லை. இருப்பினும் அன்பினால் அவரை எப்போதும் எண்ணிக்கொண்டிருக்கும் பக்தனின் மீது அவர் தனிப்பட்ட பாசத்துடன் உள்ளார் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. எனவே நடுநிலையுடன் இருப்பது, பாரபட்சத்துடன் செயல்படுவது ஆகிய இரண்டுமே பகவானுடைய தெய்வீக குணங்களாகும். அவை அவரது அச்சிந்திய சக்தியினால் முறையாக ஒழுங்குபடுத்தப்படுகின்றன. பகவான் பரபிரம்மன் அல்லது அருவ பிரம்மனின் ஆதி மூலம் எனப்படுகிறார். எங்கும் பரவி இருக்கும் அருவ பிரம்மன் அவரது சமத்துவ தன்மையின் அம்சமாகும். இருப்பினும் தம்முடைய தனிப்பட்ட அம்சத்தில் எல்லா தெய்வீக ஐஸ்வர்யங்களின் உரிமையாளர் என்னும் முறையில் பகவான் தம்முடைய பாரபட்ச தன்மையினை பக்தர்களின் பக்கம் இணைவதன் மூலமாக வெளிப்படுத்துகிறார். பாரபட்சம், சமத்துவம் மற்றும் இது போன்ற எல்லா குணங்களும் கடவுளிடம் உள்ளன. இல்லாவிடில் அவற்றினை நாம் படைப்பில் உணர முடியாது. அவரே ஒட்டுமொத்த இருப்பு என்பதால் எல்லா விஷயங்களும் பூரணத்தில் முறையாக ஒழுங்குபடுத்தப்படுகின்றன. இந்த சார்ந்த உலகத்தில் அத்தகைய குணங்களை திரிபடைந்த விதத்தில் வெளிப்படுத்துகின்றன. எனவே திரிபடைந்த பிம்பமாக நாம் ஒருமைத்துவத்தினை உணர்கிறோம். ஆன்மீக மண்டலத்தில் விஷயங்கள் எவ்வாறு நடைபெறுகின்றன என்பதை எந்த ஒரு யதார்த்த அறிவினாலும் விளக்க இயலாது என்னும் காரணத்தினால் பகவான் சில நேரங்களில் அனுபவத்தின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவராக வர்ணிக்கப்படுகிறார். ஆயினும் பகவானுடைய அச்சிந்திய தன்மையினை நாம் ஏற்றுக்கொண்டால் போதும்.
அவரில் உள்ள எல்லா விஷயங்களையும் நம்மால் அனுசரித்து கொள்ள முடியும். அபக்தர்களால் பகவானுடைய அச்சிந்திய சக்தியை புரிந்து கொள்ள முடியாது என்பதால் அவர்களை பொறுத்தவரையில் உணரக்கூடிய தளத்தின் எல்லைக்கு அப்பாற்பட்டவர் பகவான் என்று கூறப்படுகிறது. பிரம்மசூத்திரத்தின் ஆசிரியர் இந்த உண்மையினை உணர்ந்து கூறுகிறார். ஸ்ருதேஸ்து சப்த மூலத்வாத். சாதாரண மனிதனால் புரிந்து கொள்ள இயலாத பரமபுருஷ பகவான் வேத சாஸ்திர சாட்சிகளின் மூலமாக மட்டுமே புரிந்து கொள்ளப்பட முடியும். இதனை ஸ்கந்த புராணம் உறுதிப்படுத்துகிறது. அச்சிந்தியா கலுயே பாவன தாம் தர்க்கேன யோஜயேத். சாதாரண மனிதனின் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் தர்க்கத்திற்கு உட்பட்டவை அல்ல. மணிகள், மருந்துகள் போன்ற பௌதீக பொருட்களில் கூட நாம் அற்புதமான குணங்களை காண்கிறோம். உண்மையில் அவற்றின் குணங்கள் அவ்வப்போது அச்சிந்தியமானதாக தோன்றலாம். எனவே பரமபுருஷ பகவானின் அச்சிந்திய சக்திகளை நாம் ஏற்காவிடில் அவருடைய பரம நிலையை நம்மால் நிலைநாட்ட முடியாது. இத்தகைய அச்சிந்திய சக்திகளின் காரணத்தினாலேயே பகவானின் பெருமைகள் புரிந்து கொள்வதற்கு கடினமானவை என்று எப்போதும் ஏற்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பகவத்கீதால என்ன வந்து ஹரே கிருஷ்ணா பகவத்கீதால என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் அதாவது கிருஷ்ணர் வந்து ஈக்குவலி டிஸ்போஸ்ட், எல்லாருமே ரைட், விரோதி இல்ல, ஃப்ரெண்ட் இல்லன்னு. இப்ப இதுவே ஒரு கன்ஃபியூஷன். அப்படி இருந்தா அவர் பார்ஷியல். இப்போ ஒரே ஒரு கேள்வி, கிருஷ்ணர் பார்ஷியலா நாட் பார்ஷியலா? நேத்து நைட்டு கேட்டேன், முந்தானே. நாட் பார்ஷியல். எல்லோரையும் சமமாக பாவிப்பவர். எனி அப்ஜெக்ஷன்? நோ அப்ப அப்ஜெக்ஷன். ஏன் மாதாஜி பிரகலாத எடுத்து மடியில உட்கார வச்சிருக்காரு? மாதாஜி ரொம்ப தண்டனை மாதாஜி. பக்தர்கள் கிட்ட இன்னும் கொஞ்சம் அதிகப்படியா இருக்கும். அப்ப எதுக்கு அர்ஜுனருக்கு சேரியட் டிரைவரா இருக்கு? தேங்க்யூ மாதாஜி. அதான் ஏன்னா இப்ப நம்மளுக்கே ரெண்டு இதுதான் நான் கேட்டேன். அப்ப எல்லாருமே அங்க டிஃப்ரெண்ட் வியூஸ். நிறைய பேர் பார்ஷியல் ஆனாங்க. சோ எப்பவுமே ரெண்டு குழந்தைங்களை இருக்கச்சு ஈக்குவலா தான் அம்மா ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா ஒரு குழந்தை அம்மா நான் சாப்பிட மாட்டேன், ஃபர்ஸ்ட் நீ சாப்பிடணும்னு வாயில ஊட்டி விட்டா அந்த அம்மா கிட்ட என்ன நினைப்பாங்க? ஐயோ குழந்தை சாப்பிடுமே, அந்த திங்கிங் நிறைய வரும். இப்ப ஆல்ரெடி நல்லா பாத்துக்கிற குழந்தை இன்னொரு ஃபீலிங், இது இன்னொரு ஃபீலிங். சரியா? தேர்ஃபோர் பார்ஷியலி நியூட்ரலி எல்லாமே வந்து ப்ராப்பர்லி அட்ஜஸ்டட் இருக்கும். இப்போ லார்ட் வந்து பரபிரம்மா, அதாவது பர்சனலும் அவர்தா, பிரம்மனும் அவர்தா அப்படின்றது தெரியும். பார்ஷியலாவும் நியூட்ரலாவும் எப்பவுமே வந்து கிருஷ்ணர் இருப்பாரு. அதனால்தான் உபதிருஷ்டா அனுமந்தா புங்கே போஜே ஜான் குணான். சோ என்னன்னா அவர் உபதிருஷ்டா அனுமந்தாவா இருக்காரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அண்ட் எப்பவுமே வந்து அவர் ஆகலன்றது தெரியும். இப்ப வந்து எந்த லாஜிக்னாலுமே இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. எந்த லெவல் ஆஃப் லாஜிக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஆகணும். ஏன்னா நம்மளுக்கு கன்சீவ் பண்றதுக்கு மூளை இல்லை. அது நம்ம ஒத்துக்கணும். எவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்கணுமோ அவ்வளவு சீக்கிரம் நம்மளுக்கு ஒர்க் ஆகும். இப்போ நான் டிவோட்டீஸ்க்கு புரிஞ்சிக்க முடியாது இந்த இன்கன்சீவபிள் எனர்ஜி. இப்போ பிரம்ம சூத்ரால என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சாதாரண மனுஷனால ஓகே. இப்போ வந்து ரெண்டு கேள்வி. இப்போ இன்னொரு கேள்வி, நம்ம வந்து ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா வேதா பத்தி நம்மளுக்கு ப்ரூஃப் தேவையா தேவையில்லையா? கீதை, பைபிள், இது கீதை, பாகவதம் இதை படிக்கலாம் மாதாஜி. அது கேட்கல, நம்மளுக்கு ப்ரூஃப் வேணுமா வேண்டாமா? ஆமா, ஒத்துக்குவோம் மாதாஜி. ப்ரூஃப் வேண்டாம் மாதாஜி. வேண்டாம். வேதங்கள் வந்து தாய்மார் எல்லாராலையும் வேதங்கள் படிக்க முடியாது இல்ல மாதாஜி. அது ஓகே. நான் வந்து பிரபு கேட்டு சொன்ன மாதிரி எனக்கு ஆன்சர் வேணும். நம்மளுக்கு எது யாராவது சொன்னாங்கன்னா நம்மளுக்கு ப்ரூஃப் வேணுமா வேணாமா, அவ்வளவுதான். நம்மளுக்கு எதை பத்தி மாதாஜி சொல்லுவாங்க அத பொறுத்து. இல்ல ஸ்பிரிச்சுவாலிட்டி பத்தி தான் மாதாஜி, ஸ்பிரிச்சுவாலிட்டி பத்தி தான் பேசிட்டு. வேண்டாம் மாதாஜி. இப்பத்த கால பிள்ளைகள் எல்லாருமே எல்லாருமே ப்ரூஃப் வேணும்னு சொல்லுவாங்க மாதாஜி. வேதம் கற்றறிந்தவர்கள் கிட்ட இருந்து கேட்டாக்க அதுக்கு ப்ரூஃப் தேவையில்லை மாதாஜி. வேதம் கற்றறிந்தங்கள் என்றாலே ப்ரூஃப் தான் மாதாஜி. நான் சொன்னது வெரி சிம்பிள், நீங்க சொன்னது கரெக்ட். இப்ப சாதாரண ஒருத்தர்கிட்ட இருந்து கேட்டா ஆக்சுவலா வேணும், ஏத்துக்க முடியாது. அதே வேதம் படிச்ச உங்க மாதிரி இருக்கிறவங்களா இருந்தா நாங்க எது சொன்னாலும் ஏத்துக்குவோம். இப்போ வந்து வேணும் எதுக்குன்னு சொல்றேன். வெரி நைஸ். சோ நம்ம ப்ரூஃப் வேணும். அண்ட் நான் கூட எதுக்கு ப்ரூஃப் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னா, நான் கூட எதுக்கு ப்ரூஃப் ஆனா இன்னைக்கு வந்து நான் சொன்னா உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். ஓகே ராதிகா மாதாஜி ஆல்ரெடி படிச்சுட்டு வந்து சொல்லுவாங்கன்னு. இப்போ இதுவே வந்து நான் ஃபர்ஸ்ட் டே வந்து கிளாஸ்ல சொன்னா நீங்க
என்னமோ வந்து வளர்றா, இவ சொல்றத வேலை நான் கேட்கணுமா அப்படின்னு நினைப்பீங்க. நான் சொல்லல, ஜென்ரலா சொல்றேன், ரைட்? அதனால என்னோட ஒப்பீனியன் இல்ல, இது வந்து ஆச்சாரியர்கள் ஒப்பீனியன்ன்றதுக்கு நான் ப்ரூஃபோட சொல்லணும், அதனால நான் வந்து ப்ரூஃப் கொடுப்பேன். இப்போ பழகிட்டதால நான் ப்ரூஃப் வந்து நானா ஒருத்தரையும் இந்த ப்ரூஃப், இந்த ரெஃபரன்ஸ், இந்த இதுன்னு சொல்லாம ஒரு ஸ்டேஜுக்கு மேல வந்து நீங்களே நம்புவீங்க அப்படின்னு. இதுல வந்து யாராவது ஒருத்தங்க இல்ல மாதாஜி நீங்க எப்படி சொல்வீங்க அப்படின்னா ப்ரூஃப் கொடுப்பேன். இப்போ இன்னைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட் ரிலிஜன், இன்னைக்கு வந்து ஜபம் பத்தி பேசிட்டு இருந்தேன். கொஞ்சம் பயத்துலதான் பேசினேன், ஏன்னா அவங்களுக்கு கான்ட்ரடிக்டரியா இருக்கக்கூடாதுன்னு பொறுமையா எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் நிறைய ஹோம்ஒர்க் பண்ணிட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஐயோ ஜபம் பண்ணுறது எனக்கு பயம். என்ன பயம் அப்படின்னா ஃபைனலா சொன்ன விஷயம் என்ன, கம்யூனிகேஷன் வெரி இம்பார்ட்டன்ட். என்னால சொல்ல முடியாது, எனக்கு வந்து வாயில இந்த வராதுன்னா எனக்கு புரியல. ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட இவர் இருக்காரு இல்லையா, அவர் பேர் என்ன, வால்மீகி கூட வாயில வரல, ரைட்? ஏன்னா சிலர் வந்து வேற வராது பண்ற புண்ணியம் வச்சு. சோ இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அப்புறமா பார்த்தா என்னன்னா அது இல்ல பிரச்சனை, வீட்டுல யாராவது சொன்னா திட்டுவாங்க இல்லையா, நம்ம வீட்லயே திட்டுறாங்க, அந்த வீட்டுல என்ன திட்டாமாங்களா? சோ நான் என்ன சொன்னேன், எல்லாம் நான் எங்க டிவோட்டிஸ்க்கும் திட்டு விடும், சோ நீங்க வரி பண்ணிக்காதீங்க, தனியா இருக்கச்சே நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ நான் பீச் எல்லாம் பண்ணல, சரி பண்ண வேணாம், ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எப்பவுமே விட்டுதான் பிடிக்கணும். ஆனா அதுக்குள்ள நான் பேசினது நேத்து மதியானம், ஆனா இதுக்குள்ள 4-5 இடத்துல போய் கண்டிப்பா பண்ணி எல்லாம் பண்ணிட்டு ஐயோ பீச்ல தான் பண்ணணும் நாங்க. ஆனா பீச் பண்ணணும்னா ஒரு 2 பிரச்சனை இருக்கு. பீச்ல வந்து இந்த மாதிரி உங்க எல்லாருக்குமே தெரியும், துளசி பீச்ல நம்ம நிறைய ஃபாலோ பண்ணணும், அதான் உடன் பீச், அது தெரியல. சோ யாரோ ஒரு பூஜாரி சொன்னாங்களா, ஐயோ நீங்க பீச் எல்லாம் பண்றது ரொம்ப கஷ்டம், ஏன்னா இவ்வளவு மெயின்டைன் பண்ணும், இப்படி பண்ணும் அப்படி பண்ணும், பயந்தே போயிட்டாரு. ஐயோ நான் இப்படி எல்லாம் பண்ணவே முடியாதுன்னு. நான் கடைசியில சொன்னேன் கொஞ்சம் பொறுமையா கேளுங்கன்னு. அதே மாதிரி 4 யுகத்தை பத்தியும் சொன்னேன். அது ஞாபகம்ல, அந்த ரைட்டப் பண்ணுங்கன்னா சரி, இப்போ என்கிட்ட கையில மைண்ட்ல இருந்துச்சு, இப்போ ரைட்டப் பண்ணா நானும் தேடணும். சோ நான் ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் பேசுறவங்களுக்கு வந்து எல்லாமே ப்ரூஃப் வேணும். இல்லைன்னா நம்ம வந்து என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம போய் சொல்றோம்னு நினைக்க மாட்டாங்க, ஆனா நம்ம ரொம்ப ரிலாக்ஸ் பண்றோமோ என்ற பயம் வரும், ரைட்? பக்திக்கும் பயத்துக்கும் ஒரு தின் லைன் தான் இருக்கு. பயந்து பண்ணாம இருக்கிறது தப்பு. ஹரே கிருஷ்ணா. தெரிஞ்சுக்கிட்டு பண்றது நீங்க சொல்லுங்க. மாதாஜி கேட்கவே இல்ல மாதாஜி, கொஞ்ச நேரமா பிரேக் ஆகி வருது. ஓகே, கிருஷ்ணருக்கு வந்து பார்த்து பயந்து சூரியன் வராரு, ஹிரண்யகஷ்புக்கும் பயந்து சூரியர் வராரு, இந்த 2 பயமே ஒன்னேவா? இல்ல, ஒரே பயம். இது வேற பயம், அது வேற பயம் கிடையாது. பயம் கிடையாது. பகவானுக்கு நம்ம லேட் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு அவருக்கு வர்றது பயந்துட்டு இவங்க என்ன தப்பிச்சு வர்றது அதிகாரம். இவரு வந்து பகவானுக்காக வர்றதே, ஐயோ நம்ம பொறுப்பா அந்த நேரத்துக்கு போகணுமே, இல்லைன்னா பகவான் நம்மளை பத்தி தப்பா நினைவாரோ அப்படிங்கிற அது ஒரு மாதிரியான பயம். ஆனா ஹிரண்யகசிபுக்கு வர்றது பயங்கிறது அது வித்தியாசமான பயம். 2க்கும் வித்தியாசம். கரெக்ட். சோ பேசிக்கலி வெரி சிம்பிள் மாதாஜி. என்ன டிஃபரன்ஸ்னா, ஒண்ணு வந்து கிருஷ்ணர் படக்கூடாதே என்ற பயம், இன்னொன்னு வந்து ஐயோ என்ன பண்ணுவாரோன்ற பயம். சோ பயம் என்ற வார்த்தைக்கே டபுள் மீனிங் இருக்கு. இப்போ கமிங் பேக் டு ஸ்பிரிச்சுவல் இன்ஜெக்ஷன்ஸ், ப்ரூஃப் வேணுமானா கண்டிப்பா ப்ரூஃப் வேணும். ஏன்னா யார் சொன்னாலும் நம்ம பிளைண்டா நம்ப கூடாது, நம்மளுக்கு ப்ரூஃப் வேணும். ஆனா ப்ரூஃப் வந்து இப்போ சோர்ஸ்ல இருந்து வந்தாலே அதுவே ப்ரூஃப். இப்போ பிரபுபாதா சொல்றாரு ப்ரூஃப் வேணும்னா, பிரபுபாதா ப்ரூஃப் கொடுக்குறாரு, ஆனா நம்மளுக்கு இல்லை. ஏன்னா நம்மளுக்கு பிரபுபாதா மேல நம்பிக்கை இருக்கு. அவர் ஏன் கொடுக்குறாருன்னா, யாரோ ஒருத்தன் வந்து கேள்வி கேட்டா ஐயோ பிளைண்டா நம்ம சொல்றாரேன்ற பயம் வரக்கூடாதுன்றதால. சோ ப்ரூஃப் வேணுமானா ப்ரூஃப் வேணும். அதனால தயவு செஞ்சு எல்லாம் ப்ரூஃப் கொஸ்டின் பண்ணணும் இல்ல, பட் எங்கெல்லாம் ப்ரூஃப் கிடைக்குதோ மெமரியில வச்சுக்கிட்டீங்கன்னா யாராவது கேட்கறச்சே நம்ம ஆன்சர் பண்றதுக்கு யூஸ் ஆகும். அதுக்குதான் மெயினா இந்த லைன் நான் கொண்டு வந்தேன். சோ இது வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது, பிரேமா மாதாஜி பியூட்டிஃபுல்லா சொன்னாங்க, வேதங்கள் புரிஞ்சிக்க முடியாது. அப்படி இருக்கச்சே நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள நம்ம போடணும்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு சிச்சுவேஷன். அடுத்த பேரா பிரேமா மாதாஜி. தேங்க்ஸ் மாதாஜி. ஒரு 2 பேரால நான் 4:40க்கு நிறுத்திடுவேன் கிளாஸ். ஹரே கிருஷ்ணா. பர்ஃபெக்ட். படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. இல்ல வேற யாராவது ஓகே. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. ஒவ்வொரு உயிர் வாழியையும் சமமாக பாவிக்கக்கூடிய இறைவனுக்கு எதிரிகளும் இல்லை, நண்பர்களும் இல்லை.
இருப்பினும் அன்பினால் அவரை எப்போதும் எண்ணிக்கொண்டிருக்கும் பக்தனின் மீது அவர் தனிப்பட்ட பாசத்துடன் உள்ளார் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. எனவே நடுநிலையுடன் இருப்பது, பாரபட்சத்துடன் செயல்படுவது ஆகிய இரண்டுமே பகவானுடைய தெய்வீக குணங்களாகும். அவை அவரது அச்சிந்திய சக்தியினால் முறையாக ஒழுங்குபடுத்தப்படுகின்றன. பகவான் பரபிரம்மன் அல்லது அருவ பிரம்மனின் ஆதி மூலம் எனப்படுகிறார். எங்கும் பரவியிருக்கும் அருவ பிரம்மன் அவரது சமத்துவத்தன்மையின் அம்சமாகும். இருப்பினும் தம்முடைய தனிப்பட்ட அம்சத்தில் எல்லா தெய்வீக ஐஸ்வர்யங்களின் உரிமையாளர் என்னும் முறையில் பகவான் தம்முடைய பாரபட்ச தன்மையினை பக்தர்களின் பக்கம் இணைவதன் மூலமாக வெளிப்படுத்துகிறார். பாரபட்சம், சமத்துவம் மற்றும் இது போன்ற எல்லா குணங்களும் கடவுளிடம் உள்ளன. இல்லாவிடில் அவற்றை நாம் படைப்பில் உணர முடியாது. அவரே ஒட்டுமொத்த இருப்பு என்பதால் எல்லா விஷயங்களும் பூரணத்தில் முறையாக ஒழுங்குபடுத்தப்படுகின்றன. இந்த சார்ந்த உலகத்தில் இத்தகைய குணங்கள் திரிபடைந்த விதத்தில் வெளிப்படுகின்றன. எனவே திரிபடைந்த பிம்பமாக நாம் ஒருமைத்துவனை உணர்கிறோம். ஆன்மீக மண்டலத்தில் விஷயங்கள் எவ்வாறு நடைபெறுகின்றன என்பதை எந்த ஒரு யதார்த்த அறிவினாலும் விளக்கவியலாது என்னும் காரணத்தினால் பகவான் சில நேரங்களில் அனுபவத்தின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவராக வர்ணிக்கப்படுகிறார். ஆயினும் பகவானுடைய அசிந்திய தன்மையினை நாம் ஏற்றுக்கொண்டால் போதும். அவரில் உள்ள எல்லா விஷயங்களையும் நம்மால் அனுசரித்துக் கொள்ள முடியும். அபக்தர்களால் பகவானுடைய அசிந்திய சக்தியை புரிந்து கொள்ள முடியாது என்பதால் அவர்களை பொறுத்தவரையில் உணரக்கூடிய தளத்தின் எல்லைக்கு அப்பாற்பட்டவர் பகவான் என்று கூறப்படுகிறது. பிரம்மசூத்திரத்தின் ஆசிரியர் இந்த உண்மையினை உணர்ந்து கூறுகிறார். சுதேஸ் து சப்த மூலத்வாத். சாதாரண மனிதனால் புரிந்து கொள்ள இயலாத பரமபுருஷ பகவான் வேத சாஸ்திர சாட்சிகளின் மூலமாக மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். இதனை ஸ்கந்த புராணம் உறுதிப்படுத்துகிறது. அச்சிந்தியாகா கலுயே பாவா நம் தாம்ஸ் தர்க்கேன யோஜயேத். சாதாரண மனிதனின் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் தர்க்கத்திற்கு உட்பட்டவை அல்ல. மணிகள், மருந்துகள் போன்ற பௌதீக பொருட்களில் கூட நாம் அற்புதமான குணங்களை காண்கிறோம். உண்மையில் அவற்றின் குணங்கள் அவ்வப்போது அச்சிந்தியமானதாக தோன்றலாம். எனவே பரமபுருஷ பகவானின் அசிந்திய சக்திகளை நாம் ஏற்காவிடில் அவருடைய பரம நிலையை நம்மால் நிலைநாட்ட முடியாது. இத்தகைய அசிந்திய சக்திகளின் காரணத்தினாலேயே பகவானின் பெருமைகள் புரிந்து கொள்வதற்கு கடினமானவை என்று எப்போதும் ஏற்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது ஏற்கனவே வாசிச்சதுதானே? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது ரொம்ப சிம்பிள். நம்ம இது வரைக்கும் படிச்சதேதான். அடுத்த பேரா நான் ஹைலைட் பண்ணது படிங்க மாதாஜி. அடுத்த பேரா மாதாஜி நீங்க வாசிச்சதுதான் மாதாஜி. அடுத்த பேரா. அறியாமையும் வார்த்தை ஜாலங்களும் மனித சமுதாயத்தில் மிகவும் பொதுவானவை. ஆனால் பரமபுருஷ பகவானின் அசிந்திய சக்திகளை புரிந்து கொள்வதற்கு அவை உதவாதவை. அந்த அறியாமையையும் வார்த்தை ஜாலங்களையும் ஏற்றால் 6 ஐஸ்வர்யங்களில் பக்குவமாக இருக்கும் முழுமுதற் கடவுளை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உதாரணமாக முழுமுதற் கடவுளின் ஐஸ்வர்யங்களில் ஒன்று பூரண ஞானம். எனவே அவரின் அறியாமைக்கு இடம் உண்டு என்ற யோசனை எப்படித்தான் வருமோ, அவரது அச்சிந்திய சக்திகளினால் பிரபஞ்ச படைப்பினை அவர் பராமரிப்பதும் அதே சமயத்தில் அந்த பராமரிப்பின் செயல்களினால் பாதிக்கப்படாமல் இருப்பதும் முரண்பட்டதாக இருக்க முடியாது என்று வேத உபதேசங்களும் அறிவார்ந்த வாதங்களும் நிலைநாட்டுகின்றன. எப்போதும் பாம்புகளை பற்றிய எண்ணத்தில் மூழ்கியுள்ள மனிதனுக்கு ஒரு கயிறு கூட பாம்பாக தோன்றலாம். அதுபோல ஜட குணங்களினால் மயங்கி பூரணத்தை பற்றிய அறிவின்றி இருக்கும் மனிதனுக்கு புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளும் பலதரப்பட்ட குழம்பிய முடிவுகளுக்கு ஏற்ப தோன்றுகிறார். மேல படிக்கட்டுமா மாதாஜி? மாதாஜி இந்த பேராவோட நிறுத்திக்கலாம். சோ இது வந்து ரொம்ப கிளியர். என்னன்னா பாம்பையே நினைச்சிட்டு இருக்கவனுக்கு பாம்பு தான் வரும். ரைட். ஐ திங்க் நரசிம்ம சதுர்த்தி அப்போ தனேஷ் சொன்னாங்க, எல்லா டிவோட்டி சொல்லிட்டாங்க இன்னைக்கு ஏன் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா வரப்போறாரா இல்லையான்றத விடுங்க. ஹாலுக்கு வரேன் ஒரு செகண்ட். சோ நரசிம்ம சதுர்த்தி அப்போ நரசிம்மர் கனவுல வராருன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டீங்களா? ஐயோ நரசிம்மர் வந்துட போறாருன்னு பயந்தீங்களா? இல்ல, சந்தோஷப்பட்டேன். ஏன் மாதாஜி? நரசிம்மர் எவ்வளவு பயங்கரமான இருக்காரு, அவரை பார்த்து ஏன் சந்தோஷப்படுறீங்க? இல்ல மாதாஜி, பக்தர்கள் பயந்து ஓடிட மாட்டோம். அவதாரம்
அதுதான் எப்படி சந்தோஷப்படுவீங்க? பயப்படல, எனக்கு அது ஆன்சர் மாதாஜி அவர் பகவான் மாதாஜி. நான் பக்தர்களுக்கு அவருக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. தேங்க்யூ சோ மச், தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் உங்ககிட்ட கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு கதை சொன்னேன். அதாவது என் ஹஸ்பண்ட் ஏதோ ஒரு டிவில லைன் பொம்மை மூவி பாத்துட்டு இருந்தாரு. அந்த லைனை பாத்துட்டு நான் போய் தூங்கினேன். அப்போ வந்து கொஞ்ச நேரத்துல தூங்கினேன்னா சீக்கிரமா ராத்திரி வந்து என் பூனை வந்துச்சு. அது தொட்டோடனே ஐயோ லைன் பயந்துட்டேன் அப்படின்னு. ஒரு பூனைய பார்த்தே லைனுன்னு பயப்படுற லெவலுக்கு இருக்கிற நம்ம, அது எப்படி நரசிம்மசாமி அவ்வளவு பயங்கரமா இருக்காச்சாலும் நம்மளுக்கு பயம் இல்ல? அவர் வந்து கிருஷ்ண ரூபத்துல வந்தா நீங்க சொல்வீங்க, ஆனா எப்படி பயம் இல்லை? இப்போ பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி, நீங்க எல்லாம் சொன்ன மாதிரி நரசிம்மசாமி வந்து நம்மள அழிக்காது, நம்மள காப்பாத்துற தெய்வம்ன்ற கான்பிடன்ஸ் வந்துச்சு. உருவம் என்னமோ அதேதான், ரைட்? லைனை விட பயமான ஒரு உருவம். ஆனா நம்ம ஃபீலிங் என்ன ஆகுது? நம்ம வந்து கப்பு லைனோட குட்டி மாதிரி நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு புரியுதா? நரசிம்மசாமி மேக்கப் மாத்தல, அவர் ஏதாவது கோமெல்லாம் பண்ணிட்டு ஜடெல்லாம் போட்டுட்டு போனிடெயில் போட்டுட்டு கியூட்டா கிருஷ்ணர் மாதிரி ஃப்ளூட் கொண்டு வர போறாரா? அதே ரூபத்துல தானே வருவாரு. அப்போ பாவம் யாருக்கு மாறிச்சு? நரசிம்மருக்கு பாவம் மாறிச்சா இல்ல நம்மளுக்கு மாறிச்சு? அவரால நமக்கு எந்த தொந்தரவும் வராது. தேங்க்யூ மாதாஜி. நமக்குதான் மாறி இருக்கு, அது மேல பயம் இல்ல, பயம் இல்ல. தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த பாவம் மாறினது நம்மளுக்கு, இத ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும். இப்போ யாருக்காவது இந்த குரூப்ல வந்து கிருஷ்ணர் தெரியாதா? ஒரு 20 வருஷம் 30 வருஷம் பிறக்கிறதுல இருந்து எனக்கு கிருஷ்ணர் பத்தி கேட்டது இல்ல, நீங்க சொல்லிதான் நான் கேட்கிறேன்னு யாராவது இருக்கீங்களா இந்த குரூப்ல? கேட்டிருக்கீங்களா? ஆனா இதே ஒரு 5 வருஷம் முன்னாடி கேட்ட கிருஷ்ணர் கிட்ட இருக்கிற உங்க ரிலேஷன்ஷிப்பும் இன்னைக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பும் அதே இருக்கா இல்ல மாறி இருக்கா? அதே கிருஷ்ணர் டிஃபரன்ஸ் இருக்கா? இதுதான் வந்து கிருஷ்ணா கான்சியன்ஸ். எதுக்கு நான் இது பண்ணிட்டு இருந்தோம்? இப்ப நம்ம கிட்டக்கே இருக்கிற மாதிரி. தேங்க்யூ மாதாஜி, வெரி பியூட்டிஃபுல் ஸ்டேட்மென்ட். அவரோட 64 ஐஸ்வரியங்கள்ல வந்து இப்பதான் வந்து நாங்க கத்துறோம் என்ன. தேங்க்யூ. 2 சொல்லிருக்கீங்க. ஐஸ்வர்ய பாவமும் இப்பதான் தெரிஞ்சிச்சு, பிரபு சொன்ன மாதிரி அதுவும் இப்பதான் தெரிஞ்சிச்சு. மாதாஜி நம்ம உறவு நம்ம ஃப்ரெண்டாவோ இதாவோ இருக்கிற மாதிரியே, நம்ம பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி உணர்றோம். நம்மளோட இருக்கிற மாதிரியே இருக்கு, இதுக்கும் பயம் கிடையாது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ இப்போ என்ன பார்த்திருக்கோம்? ஐஸ்வர்ய பாவம், பிரேம பாவம், இந்த ரெண்டும் பார்த்திருக்கோம். கரெக்டா? ரைட். நம்ம பர்சனாலிட்டியும் மாறுது, ரைட்? சோ நிறைய சேஞ்சஸ் நமக்குள்ள தெரியுதுன்றது ஏன்னா பயம் போச்சு. நான் கொஞ்ச நாள் தேங்க்யூ சோ மச். பயம் போச்சு. யார் எது சொன்னாலும் கோபம் போயிருச்சு. எல்லாரும் கோபம் கம்ப்ளீட்டா இல்ல மாதாஜி. ஃபீலிங் வருது மாதாஜி, கோலோக ஃபீலிங் வருது எங்களுக்கு. தேங்க்யூ. இப்ப இருக்கிற கேங் மேலயே என்ன இருக்கு? இப்போ வந்து இப்போ சிம்பிள். இப்போ புஷ்ப மாதாஜி வந்து பத்மவத்தேஜி வீட்டுக்கு போறாங்கன்னா பத்ம மாதாஜி எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க? அன்போடு கூப்பிடுவாங்க. சோ ஒரு பாண்டிங். சோ இந்த பாண்டிங் இப்ப வந்துச்சா? இல்ல, எப்பத்துல இருந்தோ இருக்கு இன்விசிபிள் பாண்டிங். ஆனா அந்த இன்விசிபிள் பாண்டிங் விசிபிள் ஆயிருக்கு. அதுதான் விஷயம். ஆல்ரெடி நீங்க இப்படியே தான் ரிலேட்டட், கரெக்டா? ஆல்ரெடி நீங்க 2 பேரும் டிவோட்டீஸ், 2 பேரும். ஆனா என்ன, அந்த இன்விசிபிள் பாண்டிங் விசிபிள் ஆயிருக்கு. அதுதான் ஆக்சுவலா பிரேமை கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ நான் என் கதைக்கு வரப்போறேன், சரிங்களா? வாஞ்சா கல்பதருபியோ கிருபா சிந்துபிய ஏவச பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய், ஸ்ரீலா பிரபுபாத் விஜய், நாமாச்சாரியார் ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். விஜய் குமார் ஜி, நான் என் கதை சொல்றேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆன்சர் 90% கிடைக்கும். கிடைக்கலன்னா மறுபடியும் கேளுங்க, சரிங்களா? தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. சோ எனக்கு நல்ல கதை சொல்லுங்க, நல்ல கதை சொல்லுங்க நீங்க சொல்வீங்க. ஆனா நல்ல கதை எப்பவுமே உண்மையான கதைகள் எல்லாமே நல்ல கதையா இருக்காது. சோ அதுல இருக்க ஒரு நிஜமான கதை, எனக்கு நடந்த கதை, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச பாதி கதை சொல்றேன், ரைட்? அந்த பாதி அப்புறமா நடந்த விஷயமும் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஃபர்ஸ்ட் டேல இருந்து ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். மென்டலி பிசிக்கலி ப்ரிப்பேர் ஆகல. இன்னைக்கு கூட பிசிக்கலி நான் பிசிக்கலி ஓகே, பட் மென்டலி இன்னும் அக்செப்ட் பண்ற லெவலுக்கு நான் வரல. பட் இப்போ இன்னைக்கு வந்து தேங்க்ஸ் டு விஜயகுமார் மாதாஜி மெசேஜ் அனுப்பிச்ச உடனே நான் நினைச்சேன், சரி ஐ திங்க் இது கிருஷ்ணரா வந்து இது பேசணும் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்த இன்ஃபர்மேஷன் அப்படின்ட்டு. சோ இதுல என்ன நடந்துச்சுன்றது சொல்றேன். உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் கோயில் இனாகுரேஷனுக்கு போயிட்டு
ப்ரீவியஸ் டே என்ன ஆச்சுன்னா ரத யாத்ரா நடந்துச்சு. ரத யாத்ரா ஃபுல்லா வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃபீலிங்க. என்ன ஃபீலிங்னா ரத யாத்ரா வந்து அதாவது எப்பவுமே ஒண்ணு இருக்கு, அனுகரன் நோ அனுஸ்மரன் அது ஓகே அப்படின்னு. ஆனா எப்ப பார்த்தோம்னே என்என்டி பிரபு பார்த்தா எனக்கு என்ன ஃபீலிங்னா அவரோட ஆஸ்டாரிட்டி ஏதாவது 1-2 காப்பி பண்ணணும்னு ட்ரை பண்ணுவேன். சோ அதுல வந்து சக்சஸ் இருக்கோ இல்லையோ செருப்பு போடாம நடக்கணுமே அப்படின்னு. அந்த ரோடு ஃபுல்லா ரஃப் ரோடு தான். சோ நானும் மேமும் டிசைட் பண்ணிட்டோம் செருப்பெல்லாம் இல்லாம நடக்கலாம்னு. கார்லயே செருப்பெல்லாம் விட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சோம். ஆனா லக்கிலி எந்த அவ்வளவு மோசமான இடத்துல கூட ஒரு கல்லோ ஒரு இதுவோ முடிக்கல. ரத யாத்ரா ஒரு 2 கிலோமீட்டர் ரோடு, தார் ரோடுல புதுசா ஆற ரோடு. நிறைய பேர் செருப்பெல்லாம் போட்டாங்க. சோ போடக்கூடாதுன்னு பிரபு சொல்லல, நாங்களா எடுத்த ஒரு சொல்யூஷன். ரைட். வெளியில நிறைய பேர் கும்பிட்டு தள்ளிட்டு இருக்கச்சே ரேவதி மாதாஜி ரொம்ப ஸ்வீட். அவங்க இங்க இல்ல இருந்திருந்தா நல்லா இருக்கும். வந்து அவங்கதான் கூப்பிட்டாங்க. அவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியல. எனக்கு ஏன்னா ரெக்கக்னைஸ் பண்ண முடியல, பார்த்தது இல்ல. நீங்க தான் வீடியோ எல்லாம் ஆஃப் பண்ணி வைப்பீங்களே. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் முதல்ல இருந்தே இருக்கேன். ஓ இருக்கீங்களா? சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முதல்ல ஓகே. சோ அந்த டைம் வந்து என்ன நடந்துச்சுன்னா அவங்கதான் ரெக்கக்னைஸ் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க. இன்ஃபேக்ட் மாதாஜி முந்தானேத்துல இருந்து தேடிட்டு, ப்ரீவியஸ் டேல இருந்து தேடிட்டு இருந்தோம். சோ பாருங்க எல்லா டைம் விட்டுட்டு கரெக்டா அந்த டைம் ஸ்பாட் பண்ணோம். அப்ப வந்து ஒரு டிவோட்டி வந்து நோட்டீஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்படி தள்ளிட்டு இருந்தாங்க. ரைட். ஒரு டிவோட்டி தான், வெரி பவர்ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட, மைண்ட் ஸ்ட்ரென்த் இல்ல பிசிக்கல் ஸ்ட்ரென்த். என்ன ஒரு பொசிஷன்னா மென் அந்த சைட்ல இருந்தாங்க, லேடிஸ் இந்த சைட்ல இருக்கிறதால எனக்கு கிச்சன் கெட்டு போயிட்டேன் ஒன்னாவது. சோ இப்போ எதுக்குன்னா ஒரு மாதிரியான சுச்சுவேஷன்ல வந்து தள்ள முடியாது. ஏன்னா அங்க யாராவது ஸ்லிப் ஆனாங்கன்னா வீலுக்கு முன்னாடி இருக்கும், மேல ஏறிடும், மெட்டல் வீல்ஸ். ஓகே. சோ அப்படி இருக்கச்சே வந்து நிறைய பேசணும். அப்புறம் தனேஸ்வரி மேம் வந்து புஷ் பண்ணாங்க, ரேவதி மாதாஜி புஷ் பண்ணாங்க. நானே கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டு நான் சொன்னேன், ரத யாத்திரா ஒன்னா பண்ணணும். ஒருத்தரை புல் பண்றது ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட்ல தொடறது ஓகே, பட் புஷ் பண்றது இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் புடிச்ச ரோப்ப விட்டுட்டேன். நீங்க பண்ணுங்க அப்படின்னு மூவ் ஆன விட்டு உடனே அங்க 2 பிரபுஜி, சுபோ பிரபுவும் என் பிரபு 2 பேருமே உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்து 3/4 பேர் வந்து மென்தா இருந்தாங்க. இப்படி காட்டினார் அவர். சோ அதை பார்த்துட்டு உள்ள ஏறிட்டேன். நான் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன். 2 ரத்தம் 2 சைட்ல விட்டு 2 த்ரெட்டும் எனக்கு கையில கம்ஃபர்ட். எந்த ரத்தம் வேணா பிடிச்சிக்கலாம், எந்த த்ரெட் வேணா பிடிச்சிக்கலாம், எப்படி வேணா குதிக்கலாம் அப்படி இருந்ததா அந்த ரோடு. ரைட். அதுக்கு முன்னாடி நாங்க போன உடனே கூட டயர்ட் ஆயிடுச்சு, செம்ம வெயில். ஆனா அந்த ரத யாத்திரா அப்போ செம்ம எனர்ஜி. எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, அவ்வளோ ஒரு குஷி. நம்ம ரத்தம் மாதிரி திரும்பி திரும்பி ஆடணும், என்ன பண்ணோன்னே தெரியல. அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் வந்து அனுபவிச்சாதான் தெரியும்னு. சோ இது ஏன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னா, அந்த இறங்கின ஸ்தலத்துல இருந்து கிருஷ்ணருக்கு நடுவுல இருந்தோம் நாங்க. ரைட். டிவோட்டிஸ் நடுவுல இருந்தோம். அண்ட் இப்படி போச்சு நைட் வரைக்கும். நைட் வந்து சங்கர் பிரபு அவங்க வைஃப் எல்லாம் ரொம்ப சூப்பர். நாங்க செருப்பெல்லாம் விட்டுட்டு ஜாலியா எங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்த அப்புறம் தான் ஓ மை காட் கார் அனுப்ப போறோமே, செருப்புன்னு ஒண்ணு இருக்குன்றதே ஞாபகம் வந்துச்சு. ஆனா பிரபுவும் மாதாஜியும் அந்த செருப்பெல்லாம் எடுத்துட்டு வந்து எனக்கே ரொம்ப ஃபீலிங்கா இருந்துச்சு. ஆனா கொண்டு வந்து அதெல்லாம் பத்திரம் பண்ணி, எவ்வளவு பத்திரம் பண்ணாங்கன்னா, அம்மா உன்னோட செருப்பு நல்லா இருக்கு, யாராவது எடுத்துட்டு போறாங்க, நான் ஒழிச்சு வச்சேன்ற லெவலுக்கு அவங்க அவ்வளவு கியூட்டா அவர் பண்ணியிருந்தாரு. ரொம்ப தேங்க்ஸ் பிரபு. சோ அதுக்கப்புறம் வந்து மெயினா வந்து நம்ம பயந்தது வந்து ரேவதி மாதாஜி தான். அந்த அந்த பொண்ணு வந்து தள்ளிடுவான்னு 2-3 தடவை டைரக்டா சொன்னேன். பட் அது எந்த யூஸும் இல்ல, அவங்க அப்படியே தான் தள்ளிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் மாதாஜியை முன்னாடி இழுத்து தனேஸ்வரி மாதாஜி முன்னாடி எடுத்து நீங்க இங்க இருங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு சென்டர்ல ஓடுனேன். சோ இது ப்ரீவியஸ் டே நடந்த ஒரு கதை. இதோட நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து என்ன நடந்துச்சுன்னா, எப்படியாவது மங்களகரன் போகணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நைட்டு தான் முடிச்சோம். பிரசாதம் எல்லாம் சாப்பிட்டு வந்து நேரா தூக்கம். காலையில வந்து 3 மணிக்கு எந்திரிச்சு நானும் மேமும் தனேஸ்வரி மேமும் ஒரே ரூம். சோ அதனால வந்து காலையில எந்திரிச்சு காலையில ஒண்டி பிரபு கேட்டாரு, என்னடி பிரபு எங்க எப்படி வருவேன் அப்படின்னு. பிரபு நான் மேனேஜ் பண்ணி விட்டேன், அதெல்லாம் கம்முனு அப்படின்னு சச்சிதானந்த பிரபு வந்து சொன்னார், நான் பிக்கப் பண்றேன் அப்படின்னு. 3:30 மணி ஆச்சு, 4 மணி ஆச்சு, கொஞ்சம் டிஸ்டன்ஸ். என்னடா பிரபு வரலையா, கண்டிப்பா வருவாருன்னு கால் பண்ணிட்டு நான் கால் மெசேஜ் பண்ணேன். பட் அவர் கரெக்டா 4:10 வந்தாரு. செம்ம ஸ்பீடு புஷ்ன்னு ஓட்டினாரு. நானும் அவரை திரும்ப ஓட்டிட்டு இருந்தேன் அவர் வண்டி ஓட்டுற ஸ்பீட்ல. ஏன்னா எல்லாருமே வந்து 4:25 அங்க இருக்கணும், அவங்க பூஜை பண்ணணும், நாங்க பூஜை பார்க்கணும். ஓகே. சோ காலையில வந்து எல்லாருமே இருந்தாங்க, ரேவதி மாதாஜி ஃபுல் டீம் அங்க வந்த டீம், சிங்காரன் செல்வன் பிரபு அண்ட் எல்லா டிவோட்டிஸ் ஒருத்தர் பேர் சொல்ல சங்கர் பிரபு எல்லாருமே. சோ நாங்க தனுஷ்ரி மேம் எல்லாருமே அங்க ஒரு ரவுண்டு கூத்து டான்ஸ் எல்லாம் முடிச்சோம். ரைட். அதுக்கு முன்னாடி நாள் வந்து பிருந்தா பிரபு, உங்களுக்கு தெரியும் ரஷ்யன் பிரபு, அவருக்கு ரொம்ப சந்தோஷம் நாங்க வந்தது எல்லாம். அண்ட் அவர் வந்து எப்படின்னா லெவல் 2க்கு வந்து நாங்க சப்ஸ்டியூட் பேசிருந்தோம். நான் இல்லைன்னா அவர் இங்கிலீஷ்ல, தமிழ் இல்ல, அவர் தமிழ் தெரியாது, அவர் வந்தா ரஷ்யன்ல சொல்லி கொடுப்பாரு. சோ அவருக்கு நான் சப்ஸ்டியூஷன் அந்த மாதிரி. சோ அதனால நிறைய பேர் அங்க வந்து ரொம்ப அப்பதான் இன்ட்ரடியூஸ் ஆனோம். ஓகே நீங்க தான் ராதிகாவா, நீங்க தான் இதுவா அப்படி இப்படின்னு ஒரே குஷில இருந்தோம். ஏன் இவ்வளவு சொல்றேன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆல்டர் சாமி முன்னாடி டிவோட்டி அசோசியேஷன்ல இருக்கும்.
இதுக்கு நெக்ஸ்ட் வந்து நாங்க போயிட்டு ரூம் வெக்கேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டோம். அப்போ பண்றதுல கேப் அங்க கிடைக்கல, பட் இவங்களே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. போயிட்டு திரும்ப வந்து என்னன்னா ஒரு வண்டி போகுதுன்னாங்க. அதனால ஓல்ட் டெம்பிள் எவ்வளவு பவர்ஃபுல் பாருங்க. ஓல்ட் டெம்பிள் பார்க்க முடியலையேன்னு நினைச்சேன். அந்த வண்டி ஓல்ட் டெம்பிள்ல இருந்து பஞ்சாமிர்தம், பால் எல்லாமே கிருஷ்ணருக்கு போக வேண்டியது. சோ அது வந்து லிட்டரலா தூக்கி என் பக்கத்துலதான் இருந்துச்சு. சொல்லக்கூடாது, கொஞ்சம் என் மடி மேலேயும் இருந்துச்சு. ரைட், அந்த மாதிரி. ஏன்னா ஃபுல்லி லோடட் கார் நாங்க. சோ அதை எடுத்துட்டு போறோம். போய் கரெக்டா அமிர்த், அதாவது இந்த நம்ம பண்ணுவோம் இல்லையா அபிஷேகம், அந்த அந்த வண்டி போயிட்டு இருக்கு. போன உடனே ஆஸ் யூஷுவல் நான் வந்து அங்க பசங்க 2 பேர் இருந்தாங்க. எனக்கு தெரியும் அங்கித் பிரபு நம்ம டீச்சர் தான், பக்தி சாஸ்திரி டீச்சர். அவரையும் வந்து கூப்பிட்டு இன்னொரு பையனை கூப்பிட்டு இங்க இருந்து கிளியர் பண்ணுங்க, ஏன்னா சமபசி 11:30 நாங்க பிரசாதம் சாப்பிடணுமே, சோ அதனால நீங்க வண்டியை பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நாங்க 4 பேர் போய் பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்ப வந்துதான் என்என்டி பிரபு கிண்டல் அடிச்சுட்டு இருந்தாரு தனேஷ். அப்பதான் சொன்னாங்க தனேஷ் கிட்ட, இவ வந்து மைண்ட் பாக்குறதுக்கு 20 வயசு மாதிரி அண்ட் பிஹேவ் பண்றது 10 வயசு மாதிரி, என்கிட்ட வந்து புத்தி வந்து 5 வயசு மாதிரி செம்மையா கிண்டல் அடிச்சுட்டு இருந்தாரு. அப்பதான் நான் எல்லாம் பிரபு கிட்ட நான் சொன்னேன், இப்படிதான் மனுக்கம் ஆசீர்வாதம் வாங்குவேன் அப்படின்னு. ஏன்னா அது ஃபுல் மண்ணு, மேல சாப்பிடுற இடம், கீழே உண்டா ட்ரெஸ் எல்லாம் கெட்டு போயிடுமே அப்படின்னு சொன்னோன்னே தனுஷ் மேம் நம்ம வாஷ் பண்ணிக்கலான்னு. எனக்கு வாஷ் பண்றதெல்லாம் வரி இல்லை, நான் ரொம்ப எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல. பட் ஆக்சுவலா என்ன வரி எனக்குன்னா, அது ஒரு ட்ரெஸ் தான் அன்னைக்கு இருந்துச்சு, அபிஷேகத்துக்கு போகணும். அது அழுக்காச்சுன்னா நான் கோயில் உள்ள வந்து போனாலும் அந்த மெயின் பாத்திரங்கள் எல்லாம் எடுக்க முடியாது இல்லையா, அங்க போய் குளிச்சாலும் வேற ட்ரெஸ் அவைலபிள் இல்லை. சோ அந்த டென்ஷன்ல நான் வந்து எல்லாருக்கும் வந்து நம்ம ஃபிளைங் கிஸ் மாதிரி ஃபிளைங் பிளெஸிங் தான் எடுத்துட்டு இருந்தேன். ஆனா இது யாருமே தப்பா எடுத்துக்கல. இதுதான் வந்து பியூட்டி ஆஃப் ஆல் சீனியர்ஸ். சச்சிதானந்த பிரபு கூட இவ்வளவுதான் பிரபு, கீழே விழ மாட்டேன், ட்ரெஸ் கெட்டுடும் தான் சொன்னேன். ஏன்ற காரணம் கூட நான் சொல்லல, கடைசி வரைக்கும் சொல்லல. இப்ப நான் உங்களுக்கு ஏன் சொல்றேன்னா, நான் இன்னைக்கு எல்லாமே ஓப்பனா சொல்லணும்ன்றதால. சோ அப்படி இருக்கறச்சே இதுதான் வந்து என்னன்னா எக்ஸால்டட் டிவோட்டிக்கும் நம்மளுக்கும் டிஃபரன்ஸ். நம்ம என்ன சொல்லுவோம், அப்பா இப்படி பண்றாளே பெரிய ஷோ ஆஃப் தான் அப்படின்னு. ஆனா அவங்க வந்து சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா எடுத்தாரு, ஹிந்தி பிரபுவும் சேர்ந்து. ரைட், சோ இப்போ வந்து தெரிஞ்சுக்கலாம் என்ன லெவலுக்கு அவங்களோட பாவம் இருக்கு, நம்மளோட பாவம் எந்த லெவல்ல இருக்குன்றது. நம்ம அதிகாரிஸ் கோசம் நான் ஒரு எக்ஸாம்பிள். அதுக்கப்புறம் ஸ்ரீவாத்ச பிரபு சொன்னாரு, காரை வச்சுக்கிட்டு அதே கார்ல நீ வரணும், நீ ஏன் அனுப்புற, அந்த கார் ஸ்பெசிபிக்கா நீ வச்சுட்டு லக்கேஜ் எடுத்துட்டு வரணும் இல்ல அப்படின்சாங்க. சரி ஓகே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த கதையை விட்டோம். இதுக்கப்புறம் வந்து சங்கீர்த்தன், அதுக்கு முன்னாடி நாள் வந்து ஒரு பையன் வந்து இந்த மாதிரி, உங்களுக்கு தான் தெரியுமே வாய் லொடலோடா, அதனால ஒரு பையன் சொன்னா 14 ரவுண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு. அப்போ வந்து ஜீவான் பிரபு மகாராஜ், அதாவது பிரபுபாத்தோட டிசைபிள் டைரக்டா, அவர் வந்து சொன்னாரு இந்த மாதிரி 14 ரவுண்ட்ஸ் வைவேன்னா ஏன் வாய் கம்முன்னு இல்லாம எப்பத்துல இருந்து பண்ணுவ அப்படின்னு சொன்னா, இன்னில இருந்து. அதான் இன்னைக்கு 14 ரவுண்ட்ஸ் முடிச்சுட்டாரு பிரபு. இன்னைக்கு ஏன்னா இன்னும் 2 hours இருக்கு, ஒரு ரவுண்ட் எவ்வளவு நேரம் ஆகும், 5 நிமிஷம், 10 more minutes he'll finish 16 rounds அப்படின்னு. ஓ யூ வில் டாக் ஃபார் ஹிம். ஆமா ஐ வில் டாக் ஃபார் ஹிம், பட் ஜப்பம் அவர் தான் சொல்வாருன்னு இப்படி சொன்னே. கால்வாரி விட்டுறாதடா, பப்ளிக் எல்லாரும் 300 மனுஷங்க முன்னாடி அவனுக்கு பதில் நான் சொன்னேன். அந்த பையனும் ஓகே அப்படின்னா, மறுபடியும் டிவோட்டி அசோசியேஷன் ஜப்பம் இதுதான் டாபிக். அண்ட் அவர் வந்து பிரபு பிரசன்டேஷன் எல்லாம் கொடுத்தாரு, எப்படி பண்ணணும் ஜப்பம், எந்த வேல்யூ, கிருஷ்ணர் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்மரணம், ஸ்பீக்கிங், டிவோட்டி அசோசியேஷன், தாம், கோயில் தாம். நினைச்சு பாருங்க சிச்சுவேஷன். இப்போ வந்து இந்த பையன் வந்து பண்ணவும் ஆரம்பிச்சிட்டான். ஓகே, நெக்ஸ்ட் டே ஓடி வந்து தேங்க்யூன்னு சொன்னா, அதான் இப்போ நாங்க அவன் வந்து இவர் பார்த்து என்ன நடக்குது அப்படின்னாரு. பிரபு 16 ரவுண்ட்ஸ் நான் சொன்னல பண்ணிட்டாரா அப்படின்னு. ஓகே, அவன் பேர் என்ன அப்படின்னாரு. 1 minute, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டேன். அப்ப கேட்டாரு அவரு, உனக்கு பேர் கூட தெரியாதான்னாரு. தெரியாது, ஏன்னா அந்த கிரௌட்ல உட்காந்து உன் பேர் என்ன, இனிஷியல் என்ன, அட்ரஸ் என்னன்னு கேட்க முடியுமா, தெரியாமலேயே நீ பேசுனியானாரு. ஆமாம் தெரியாது, ஆனா நான் சொன்னபடி பண்ணிட்டாரு இல்லன்னா. அந்த பையன் சொன்னான், இன்னில இருந்து நான் வந்து 16 ரவுண்ட் விடவே மாட்டேன் மாதாஜி அப்படின்னாரு. ஐ செட் ஓகே வெரி நைஸ், தேங்க்யூ சோ மச். எவ்வளவு பிளெஸிங்னா, நம்ம ஆர்டினரியா சொன்னா கூட அவ்வளவு ஸ்ட்ராங் பிளேஸ், அந்த பிளேஸோட மகிமை, டிவோட்டிஸோட மகிமை, அந்த சின்ன பையன் மைண்ட் கூட போயிட்டு நான் விடவே மாட்டேன் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன். அந்த மாதிரி நிறைய நடந்துச்சு. பசங்க எல்லாம் அங்க மியூசிஷியன் ஒரே கலாட்டாவா இருந்தோம். அப்ப சங்கீர்த்தன் ஸ்டார்ட் ஆச்சு. அங்க நாங்க அதுக்கு முன்னாடி அபிஷேகத்துக்கு வந்து அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். எடுத்துன்னு போனது, இங்க இருந்து எடுத்துன்னு போனது, பிரசாதங்கள் இதெல்லாம் நாங்க கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தோம். நான் கொஞ்சம் சங்கீதா ஹெல்ப் பண்ணாங்க. பட் மெயினா ஐஸ்வர்யா மாதாஜி நாங்க அவங்க எல்லாம் இருந்து நாங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இருந்தோம். உள்ள இருந்து மறுபடியும் ரவுண்ட் வந்து இது நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சங்கீர்த்தன் நடந்து ஆரம்பிச்சுச்சு, கூத்தடிச்சோம். அந்த கூத்தை நீங்களே யூடியூப்ல பாத்துட்டீங்க. அதுக்கப்புறம் இன்ஃபேக்ட் கொஞ்சம் ரேவதி மாதாஜி தான் கன்சர்ன், கொஞ்சம் பத்ரமானு. 10ஆவதுக்கு நாங்க இந்த இதெல்லாம் சுத்தி ஆடுவோம்ல, ரிங்கா ரோசஸ், நம்ம தமிழ் ரிங்கா ரோசஸ் எல்லாம் ஆடி முடிக்கச்சு அவங்க நில்லு அப்படின்னாங்க. ஒரே ஒரு தாட் என்ன ஆச்சுன்னா, ஐயோ இங்க சென்டர்ல ஆக்குபை பண்ணிட்டே இருக்கோமே, கொஞ்சம் அப்படி ரைட்ல போனோம்னா மத்த டிவோட்டிஸ்க்கு சென்டர் ஸ்டேஜ் வரும்னு சொல்லிட்டு கடைசியில தான் அந்த ஞானம். அப்படி ரைட்ல போனோம்.
போயிட்டு அந்த பெரிய அந்த வயர் அந்த ரைட் சைட் போனோடனே கார்பெட் ஏரியா வெளில இருந்துச்சு. கார்பெட் ஏரியா வெளில யூஸ்வலா கால் பட்டுச்சுன்னா நாங்க கழுவிட்டு வரோம். அன்னைக்கு வந்து கழுவுறதுக்கெல்லாம் மனசு வரல, ஏன்னா அந்த சங்கீர்த்தன் உச்சத்துல இருந்துச்சு. அதுக்கு முன்னாடிதான் NND பிரபு வந்து அவர் ஓட்டிட்டு இருந்தார். நீங்க வந்து லவுடா பண்ணணும், அவர் ரொம்ப ஷையா ஃபீல் பண்ணாரு NND பிரபு. முந்தானத்து காலையில பேசறச்சே NND பிரபுவே எனக்கு அவர் எப்படியெல்லாம் என்ன கேட்டாருன்னா, ஆமா பிரபு நீங்க ரொம்ப ஷையா ஃபீல் பண்ணீங்கல்ல, ஆமா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் முந்தானத்து. நான் அவ்வளவு அவஸ்தைப்படுறது உனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சானாரு. ஐயோ எனக்கு சான்ஸ் கிடைச்சா நானே எப்படி உங்களை ஓட்டுறதுன்னு கஷ்டப்படுவேன், அதுக்கு வந்து ஜீவா பிரபு வந்து ஹெல்ப் பண்ணாருன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா. நீங்க மிக்க முக்கன்னு அங்க எல்லாரும் முன்னாடி அது கஷ்டப்படல, அவர் ரொம்ப ஷையா ஃபீல் பண்ணீங்க, அது எனக்கு அவ்வளவு குஷியா இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முந்தா நேத்து காலையில அவர் ஓட்டிட்டு இருந்தேன். அப்படின்னா நீங்க அவ்வளவு கலாட்டா நடந்துச்சுன்றதுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள். எல்லாம் நடந்து லாஸ்ட் 1-2 மினிட்ஸ் தான். அப்பதான் ரேவதி மாதாஜிக்கு என்ன தோணுச்சோ, சரி எனக்கு தண்ணி கொண்டு வரலாம்னு உள்ள போனாங்க. எக்ஸாக்ட் 1 மினிட்ல அந்த அடிச்ச ஷாக்ல மேல தூக்கினேன். அன்பார்ச்சுனேட்லி என்ன சுத்தி இருக்கிறவங்களுக்கு யாரும் என்ன க்ளோஸா தெரியாது. சோ அவங்க வந்து என்ன நினைச்சாங்கன்னா மேல தூக்கினேன், பட் லேண்ட் ஆரச்சே மூஞ்சி கிஞ்சி தலை அடி விழல, ஏன்னா அந்த பில்லர் ரொம்ப தூரத்துல இருந்துச்சு. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா எக்ஸ்ட்ரா தான் குதிச்சேன் அப்படின்னு. ஏன்னா ஆக்சுவலா நான் குதிச்ச உடனே ஹரே கிருஷ்ணா மந்த்ரா நீங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. ஆக்சுவலா நான் சொல்லல, அது எனக்கு ஒண்டிதான் தெரியும். நான் அடிச்ச உடனே தான் கத்தினேன். ஓகே, அதுக்கப்புறம் வந்து ஹரே கிருஷ்ணா அதை கண்டினியூ பண்ணனே தவிர ஆன்றதுதான் நான் கத்தினேன்றது எனக்கு 100% தெரியும். ஏன்னா அடிச்ச ஷாக் வந்து தூக்கி அடிச்ச உடனே ஒரு விதமான வலி, அது உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதுதான் ஷாக்கா அப்படின்வாங்க, நிஜமாவே அதுதான் ஷாக். அன்னைக்கு ஹையா போனேன். இதுதான் ஆக்சுவலா நடந்த விஷயம். இதுக்கப்புறம் கூட மங்கள மாதாஜி எனக்கு போன் பண்ணி கொஞ்ச நாள் முன்னாடி கேட்டாங்க, எப்படிமா நீ வந்து ஐயோ சொல்லலையானாங்க. நான் ஐயோ சொல்லலன்னு, ஐயோ வரல, எப்படிமா உனக்கு கிருஷ்ணா ஞாபகம் வந்துச்சு? இல்ல மாதாஜி ஒண்ணும் இல்லைன்னு வச்சுட்டேன். பட் அந்த அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா இது சொன்ன உடனே எனக்கு ஃபர்ஸ்ட் தோணினது என்னன்னா, எப்பவுமே நான் ரொம்ப ஆசைப்பட்டது என்னன்னா, மாயாப்பூர் போனாலும் சரி, பிருந்தாவன் போனப்பவும் இந்த மாதிரி தாம்ல உயிர் விட்டுப்பா அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு, ரொம்ப ஆசை இருந்துச்சு. அன்னைக்கு ஒரு செகண்ட் 2 ஞாபகம் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் என்னன்னா, அந்த மூமெண்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு தாம்ல எனக்கு கிருஷ்ணான்ற பேரே வரலையே. ஏன்னா அண்டி பம்ப் ஆரம்பிச்சு கூட கிருஷ்ண கிருஷ்ணான்னு சொல்ற பிராக்டிஸ். நான் சொல்ற கிருஷ்ண கிருஷ்ணால எல்லாருமே கிண்டல் அடிக்கிறேன். ND பிரபு கூட என்ன கிருஷ்ண கிருஷ்ணா சொல்லு உனக்கு வரும்னு தான் சொல்லுவாரு. என் பொண்ணு கூட சொல்லுவா, நீ பாட்டுக்கு வண்டியை குதிக்க வச்சுட்டு நீ கிருஷ்ண கிருஷ்ணான்னு சொன்னா. சோ நான் வந்து காப்பாத்துவார் கிருஷ்ணான்ற ஐடியாலாம் இல்ல, என்னோட ஹேபிட் ஆயிடுச்சு, என்னோட ரிஃப்ளெக்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன். ஆனா அப்போ ஷாக் அடிக்கச்சே ஆதான் வந்துச்சே தவிர கிருஷ்ணான்றது அதுக்கப்புறம் தான் வந்துச்சு, ஃபர்ஸ்ட் லைன் வரல. சோ அந்த மூமெண்ட்டுக்கு வந்து பயங்கர துக்கம் தான் வந்துச்சு, ஷாக்ல வலியில இல்ல, என்னடா இந்த மாதிரி வரலையேன்னு. அதுக்கப்புறம் அந்த பத்தி நினைக்க கூட இல்ல, ஐயோ இப்போ காலி ஆயிட்டானா, ஏன்னா முடியல, அதுக்குள்ளேயே கிடினஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் அந்த ஏரியா விட்டு போனேன், லாஸ்ட் 1 லைன்ல தான் இருந்துச்சு. போன உடனே ஒரு லெவலுக்கு தான் போனேன் பின்னாடி. அப்ப உடனே ஐயோ எது ஆனாலும் இந்த கோயில் விட்டு போயிடணும், ஏன்னா இந்த கோயில்ல நடந்துச்சுன்னா அந்த கோயிலே என்ன ஆகும்னு நம்மளுக்கு தெரியாதேன்றது. கரெக்டா போயிட்டு ஒரு ஸ்டேஜ் மேல நடக்க ஃப்ரீஸ் ஆற டைம் ரேவதி மாதாஜி கரெக்டா பண்ணி கொடுத்தாங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்ட்ரெச் தான் இருக்கும், ஒரு அடி 1 மீட்டர் தான் இருக்கும் அந்த வாட்டருக்கும். தேங்க்ஸ் மாதாஜின்னு சொல்லிட்டு அந்த கிளாஸ் வந்து எடுத்துன்னு போய் குப்பையில போக முடியலன்றப்பதான் நான் நினைச்சேன் ஓகே காலி ஆயிட்டு இருக்குன்னு. ஆனா இதை நான் சொல்லல மேம், ஏன்னா அவங்க ஆல்ரெடி நான் டயர்டா இருக்கேன்னு அவ்வளவு டென்ஷன் ஆனாங்க. அவங்க நான் வாங்குறேன்னாங்க, அது என்னால கொடுக்கவும் முடியல, ரொம்ப சாரி மாதாஜி. ஆனா அவங்க சாரி சொன்னாங்க. ஆனாலும் அவங்க வந்து நானே போடுறேன்னு சொல்லிட்டு கையில இருந்து இழுத்து அவ்வளோ கன்சர்னா அவங்க பாத்துக்கிட்டாங்க. இழுத்து நான் பாத்துக்கிறேன்னு அவங்களுக்கும் ஆக்சுவலா தெரியாது. அதை முடிச்சுட்டு இல்ல நான் வரேன்னு சொன்னேன். போயிட்டு நீங்க எல்லாம் கிளம்புங்க அப்படின்னு தனேஸ்வரி மேம் எல்லாம் கால் பண்ணிருக்காங்க, போன் ரீச் ஆகல. சோ இவங்க எல்லாருமே லஞ்சுக்கு கிளம்பிட்டாங்க. முக்கால்வாசி ஐ திங்க் ரேவதி மாதாஜி ஒண்டி இருந்தாங்க. இல்ல ரேவதி எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அப்புறமா வந்தாங்களா சாப்பிட்டுட்டு, இல்ல அவங்க லேட்டா போனாங்களான்னு எனக்கு அந்த டைம் எனக்கு மெமரி கொஞ்சம் 0 ஆயிடுச்சு, சாரி தப்பா சொல்லியிருந்தா. சோ இதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் அப்புறம் நீங்க எல்லாம் போங்கன்னு ரேவதி மாதாஜி அனுப்பிச்சிட்டேன், நீங்க போய் சொல்லுங்க அப்புறமா வாங்க. ஓகே. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இது பார்ட் 2. அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் வந்து அட்டென்ட் பண்ணாங்க. என்ன சொன்னாங்கன்னா, கண்ணு பிளட் ஷாட் ஆச்சு, ஒரு கொஞ்ச நேரத்துலதான் ஆச்சு. பிளட் ஷாட், பல்ஸ் பார்த்த உடனே ரொம்ப ரைஸ் ஆகி படுத்துக்கோ அப்படின்னு. கோயில் எல்லாம் பார்க்காத, தப்பே இல்ல, NND பிரபு தப்பா எடுக்க மாட்டாரு, NND பிரபு தப்பா எடுக்க மாட்டாரு, கிருஷ்ணரும் தப்பா எடுக்க மாட்டாரு, நான் தான் தப்பா எடுப்பேன். நான் இந்த இடத்த விட்டு கிளியர் பண்ணணும்னா சான்ஸே இல்ல, ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறவே முடியாது, நீ உட்காரு, படுத்தே ஆகணும்னா படுக்கலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டேன். உட்காந்தா தெரியாது என்ன ப்ராப்ளம்னா, ஆல்ரெடி எல்லாருமே லஞ்ச் போயிட்டாங்க. ஜஸ்ட் அந்த சன்னியாசிஸ் இவங்கதான் இருந்தாங்க. 2 டாக்டர்ஸுமே பக்கத்துல உட்காந்துட்டாங்க. ஒரு அனஸ்தட்டிஸ்ட் அண்ட் இன்னொரு கைனிக். அவர் வெரி ஸ்வீட். 2 பேருமே வெயிட் பண்ணு, ஏன்னா பால்பிட்டேஷன் ரொம்ப ஹையா இருக்குன்னு கொஞ்ச நேரத்துல பிரெத்லெஸ் ஆச்சு.
ஆனா உடனே டிசைட் பண்ணிட்டேன் கிளம்பி ஜஸ்ட் வெளியில போயிடணும்னு. லக்கிலி ரேவதி மாதாஜி இறங்கி வந்தாங்க. ரேவதி மாதாஜி என்னை எப்படியாவது மேல கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேல கூட்டிட்டு போய் அவங்க சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பிட எனக்கு எவ்வளவு சாப்பிடணும் சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு நிறைய குடிச்சேன். தனியா மோரா குடிச்சிட்டே இருந்தேன். ஆனா கால் பாதம் வந்து நெருப்புல வச்ச ஃபீலிங், அப்படியே நெருப்பு மாதிரி நல்லா வலிச்சிச்சு. ஒரு சைட்ல வந்து தோணுச்சு எனக்கா பக்தியா சம்பந்தமே இல்லை, ரொம்ப திங்க் பண்ணல அந்த இடத்த விட்டு போகணும்னு. சோ இதுதான் என் மைண்ட்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்தேன். ரூமுக்கு வந்து சங்கீதா மாதாஜி வெரி நைஸ், உங்களை ஹஸ்பண்ட் கூட டாக்டர் நினைக்கிறேன், நேரா ஹாஸ்பிட்டல் போறோம், அட்மிட் ஆறோம். ஹஸ்பண்ட் சொன்னாரு அதெல்லாம் முடியாது, நேரா ரூம் போய் பிளாட் படுத்துக்கணும்னு. சங்கர் பிரபு அவங்களோட ரூம் தான், ரேவதி மாதாஜி கீ கொடுத்திருந்தாங்க. பட் அவங்க கூட இருந்த அந்த பார்ட்னர் வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருந்ததால அவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு இவங்களோட இதுலயே போய் படுத்துக்கிட்டோம் நாங்க. ஏன்னா அதுதான் க்ளோஸ், எங்க ரூம் நாங்க வெக்கேட் பண்ணிட்டேன், அது கொஞ்சம் தூரத்துல இருந்துச்சு. சோ இதெல்லாம் முடிச்சு சச்சிதானந்த பிரபு கிட்ட ஒண்டி கூப்பிட்டு சொல்லிட்டேன் இந்த மாதிரி வாயை தொடர்ந்து நீங்க சொல்லவே கூடாது, ஒண்ணுமே முடியல, இப்ப வந்து அவர் நான் வந்து எப்படியாவது ஒண்ணு ட்ராப் பண்றேன், நீ வரியே பண்ணிக்காத, நீ என்னன்னு சொல்லி எதுவா இருந்தாலும் லைன்ல இருக்கலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிட்டோம். தனேஸ்வரி மேம் பாவம் என்னோட லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு, என்ன லக்கேஜ் இருந்ததே ஞாபகம் இல்லை, வெக்கேட் பண்ணதே, அவங்க எல்லாம் எடுத்துட்டு கஷ்டப்பட்டு ரூமுக்கு வந்தாங்க. சங்கீதா மாதாஜி இருந்துட்டு தனேஸ்வரி மேம் பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. இதுதான் பார்ட் 1 கதை. ஓகே, இப்போ உங்க எல்லாருக்கும் தோணும் ஐயே கிளாஸ் எடுக்கிற இந்த மாதாஜி டோட்டல் 0, பிரச்சனை வரலையன். இல்ல எனக்கு இன்னொன்னு தோட்டுச்சு என்னன்னா, அப்புறமா பாகவதம்ல சொல்லுவாங்கல்ல, ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா கிருஷ்ணா தான் முன்னாடி வருவாரு, கிருஷ்ணான்ற பேரு. சோ ஆக்சிடென்ட் நடந்தா கண்டிப்பா வைகுண்டம் தான். என்னடா கண் எதிரில பார்த்தோமே, இதுவும் ஒரு டைப் ஆஃப் ஆக்சிடென்டே, கிருஷ்ணாவும் வரல, கிருஷ்ணர் பேரும் வரல, ஒன்னும் வரலையே அப்படின்னு ஒரு செகண்ட் தோணுச்சு. ஒரு செகண்ட்ல ரொம்ப செகண்ட்ஸ் அதே தான் மைண்ட்ல ஓடிட்டு இருந்துச்சு வச்சுக்கோங்க. ஒரே வருத்தம், ஒரே இது எல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. சோ இந்த வழியை விட அந்த வழிதான் ஜாஸ்தியா ஏறிச்சு. இதோட நான் அதை விட்டுட்டேன். ஏன்னா வழியில இருக்கச்சே பேச முடியாது, வந்து பேசினேன்னு தவிர இந்த கதையை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இந்த கதையை அப்படியே விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து எனக்கு தெரிய வந்தது, இன்னைக்கு மாதாஜி சொன்ன அப்புறம் தான் நான் நினைச்சேன், சரி இந்த ஆன்சர் பண்ணணுமே, நம்மளே ஒரு பேக்கு இன்னொரு டிவோட்டிக்கு என்னத்தை ஆன்சர் பண்றது அப்படின்ற எண்ணம் ஒண்டிதான் இருந்துச்சு. அப்போ வந்து நான் வந்து எனக்கு கரெக்டா அந்த டைம் வந்து ஒரு வெரி சீனியர் டிவோட்டி, 20 years பிராக்டிஸ் பண்ற ஒரு டிவோட்டி கால் பண்ணேன். எப்படி இருக்கீங்க மாதாஜி அப்படின்னு. ஐ டோல்ட் நான் நல்லா இருக்கேன் மாதாஜி, பட் ஈவினிங் ஒரு கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு 4 o'clock, பட் ஐ டோன்ட் திங்க் ஐம் குவாலிஃபைட் டு ஆன்சர். நான் அதை ஆன்சர் பண்றதுக்கே எனக்கு குவாலிஃபிகேஷன் இல்லை. ஏன்னா ஒண்ணு ஞானம் இருக்கணும், இல்ல விஞ்ஞானம் இருக்கும். விஞ்ஞானம் டோட்டல் 0 ஆயிடுச்சு. ஞானம் வச்சுட்டு என்னத்தை யூஸ், விஞ்ஞானமே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அடிப்பட்டு ஃபெயிலியர் ஆன ஒருத்தர் எப்படி, ஃபெயிலான ஒருத்தர் பாஸ் பண்றதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்ன்றச்சு 2 விஷயம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அண்ட் தட் ஸ்பெசிபிக்லி இப்போ விஜயகுமாரி மாதாஜி நீங்க கேட்கணும், ஒண்ணுதான் கேட்டாங்க, 2-3 பியூட்டிஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணி கூட அமைச்சாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கதை சொன்னாங்க. ஓகே, அந்த கதையில என்ன சொன்னாருன்னா, ராமானுஜாச்சாரியாவோட சீடனான வர்தராஜா அவர் வந்து கேட்டாராம் கிருஷ்ணர் கிட்ட, கிருஷ்ணா கிருஷ்ணா நான் எல்லாம் பண்ணிட்டே இருக்கேன் சேவை, ஆனா நான் திடீர்னு மறந்துட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு. கிருஷ்ணர் அண்ணாரா, நீயே வரி பண்ணிக்கிட்டே, நீ ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிற, நான் ஞாபகம் வச்சுக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொன்னாராம். சோ இது வந்து நான் நிறைய தடவை இந்த கதையை சொன்னதுல, பட் உங்க எல்லாருக்கும் நான் வந்து ஈஷோபனிஷத் சொல்லியிருக்கேன். வாயுர் அனிலம் அமிர்தம் அசேஷம் பஷ்மாந்தம் ஷரீரம் ஓம் கிருதோஸ்மர கிருதன் ஸ்மர கிருதோஸ்மர கிருதன் ஸ்மர. இதுக்கு அர்த்தம் சொல்லியிருக்கேனே தவிர ஒரு நாளும் நான் இதை பாடினது இல்லை. அதாவது நான் அழியிற போது, என் சரீரம் அழியும் போது நான் வந்து உன்னை ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி நீ செய்தி கிருஷ்ணா அப்படின்னு. ஏன்னா எவ்ரி டைம் அதோட பெர்ஃபெக்ட் பிரபுபாத் பியூட்டிஃபுல்லா சொன்னாரு, நீங்க ப்ரே பண்ணலனாலும் கிருஷ்ணர் ஞாபகம் வச்சு பாருங்க. சோ நான் நினைச்சேன், சரி நம்ம பண்ணக்கூடாது பிரேயர்லாம் இல்ல, இந்த பிரேயர் வேண்டாம், நம்ம ஏன் கிருஷ்ணரை போய் கேட்கணும், நீ ஞாபகம் வச்சுக்கோன்னு அவ்வளோ கிரேட்டா என்ன நம்மளே ஒரு ஆட்டோமேட்டிக் ஒரு டிவோட்டி ஃபீலிங்கே எனக்கு இருந்தது இல்ல. சோ நான் நினைச்சேன் நம்மளே ஒரு அராகுரா அப்படின்னு. ஒரு சைட்ல தனேஸ்வரி மேம் எல்லாம் ப்ரே பண்றாங்க அப்படின்னு பயங்கர கில்ட்டி. நானே எனக்கு இவ்வளவு பிரேயர்ஸ் இங்க வேஸ்ட் அப்படின்னு ஒரு திங்கிங் வேற. அதுவும் இந்த இன்சிடென்ட் ஆன அப்புறம் டோட்டலி கன்வின்ஸ் ஆயிட்டேன், எனக்கு கண்டிப்பா வேஸ்ட் பண்ணக்கூடாது இவங்க அப்படின்னு. சோ இதெல்லாம் வந்து நினைச்சிட்டு தனேஸ்வரி மேம் கிட்ட சொன்னேன், உண்மையை சொல்லிடுங்க, ஏன்னா என்னென்னமோ நினைக்கிறதுக்கு வந்து ஷாக்குன்னு சொல்லிட்டு அதை அண்டர் பிளே பண்ணிடுங்கன்னா வேணாம் நீ வந்து சொல்லிக்கலாம் அப்படின்னு. சரி ஓகே. அதுக்கப்புறம் இவங்களும் சொல்லல, ரேவதி மாதாஜி, சங்கரன் பிரபு அவங்க வைஃபும் சொல்லல, அண்ட் மோகன்தாஸ் பிரபு கொண்டு கடைசியா சொன்ன பிரபுன்னு. ஆனா அதுக்குள்ள ஐ திங்க் ஒரு இன்டைரக்டா உங்களுக்கு கொஞ்சம் வந்திருக்கும், சிலருக்கு வரல. சோ அதுக்கப்புறம் வந்து நடந்தது என்னன்னா, இவங்க அதான் சொன்னாங்க ஃபர்ஸ்ட் கதை. ரெண்டாவது அவ என்ன சொன்னானா, எப்பவும் பாருமே வந்து நான் நினைக்கணும் நீ நினைக்கிற, ஏன்னா அந்த மூமெண்ட்டுக்கு வந்து நீ நினைக்கலன்றதுதான் நீ நினைச்ச இல்லையா, கிருஷ்ணர் நினைக்கல அப்படின்னு ரெண்டாவது வந்துச்சு. ஆக்சுவலா அப்போ நடந்தது என்னன்னா, உன்னோட ரிஃப்ளெக்ஸ் ஒர்க் இல்லை. ஏன்னா ஷாக்ல
அந்த மூமெண்ட்ல எந்த ஷாக்கா இருந்தாலும், அண்ட் விஜய் மாதாஜி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எந்த ஷாக்கா இருந்தாலும் ஒர்க் பண்றது வந்து மனம் புத்தி இல்ல, ரிஃப்ளெக்ஸ். அந்த ரிஃப்ளெக்ஸ் ஒர்க் பண்றது வந்து பாடி ரிலேட்டட். ரிஃப்ளெக்ஸ் வந்து மைண்ட் ரிலேட்டட் சொல்லலாம், பட் இட் இஸ் ஆல்சோ பாடி ரிலேட்டட், ரைட்? நம்ம பாடி கோஆபரேட் பண்ணாதான் ரிஃப்ளெக்ஸ் ஒர்க் ஆகும். எக்ஸாம்பிள், கோமா பேஷண்ட் வந்து ஒரு பாம்பு வந்துச்சுன்னா எந்திரிக்க முடியாது, அந்த ரிஃப்ளெக்ஸ் வந்து அவங்களுக்கு வராது. சோ இப்போ உனக்கு ஒர்க் ஆகாதது ரிஃப்ளெக்ஸ் தான். சோ ரிஃப்ளெக்ஸ் வரதுக்கு ஆகலாம், அது வராமலே கூட போகலாம். ஏன்னா ரிஃப்ளெக்ஸ் வருமான்றத நினைக்காது. ஆனா அதுக்கப்புறம் நீ நினைச்ச இல்லையா, ஐயோ இந்த டைம் இருக்கக்கூடாது, இந்த டைம் எனக்கு ஏதாச்சும், அதுல இருந்து இட்ஸ் ஆல்சோ வெரி நைஸ் திங்கிங், அந்த சிந்தன். சோ நீ எப்போ அதை நினைக்கிறியோ ஆல்ரெடி கிருஷ்ணர் வந்துட்டா மாதிரி தானே அர்த்தம் அப்படின்னு. இது எவ்வளவு தூரம் நிஜமா இல்லையா, கரெக்டா, பாசிட்டிவ் நெகட்டிவா சொல்லல, பட் அது கேட்ட அப்புறம் ரொம்ப கன்வின்ஸ் ஆனேன், கரெக்ட். ஏன்னா நான் ஏன் என்ன பத்தியே நினைக்கிறேன், என்னோட ரிஃப்ளெக்ஸ்னா அந்த டைம் கிருஷ்ணர் வரலன்னா ஃபர்ஸ்ட் நான் வந்து எல்லா டாக்டர்ஸும் சொன்னது என்னன்னா, நீ எப்படி மாதிரி ஷாக் ஆயிருந்து நீ வாங்கவே, நீ ஃபர்ஸ்ட் வந்து உயிரோட இருக்கிறதே சான்ஸ் இல்ல, அப்படியே இருந்தாலும் நீ வந்து எப்படி விழாமலோ அடி வாங்காமலோ இருப்ப, சான்ஸே இல்ல, ரூல்ட் அவுட் அப்படின்னு சொன்னாங்க. இது சான்ஸே இல்ல. அதுக்கப்புறம் பிரபு சொன்னாரு 225 இல்லையா, அதை விட ஜாஸ்தி வோல்டேஜ்னு. பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும் காலியார ஒரு வோல்டேஜ் அப்படின்னு. சோ இந்த டைம் வந்து ஒன்னே ஒண்ணு நான் நினைச்சேன், ஐயோ எனக்கு கிருஷ்ணா ஞாபகம் வரலையே அப்படின்ற திங்கிங் எனக்கு இருந்துச்சு, இருக்கும் கூட. ஆனா நான் கிருஷ்ணரை நினைக்கிறேன்னா ஏன் ரிஃப்ளெக்ஸா என்னை பத்தி நினைச்சேனே தவிர அந்த டைம் கிருஷ்ணர் என்ன நினைச்சாரே என்ற திங்கிங்கே எனக்கு வரல இல்லையா. லாஜிக் பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் நினைச்சதாலதான் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் எந்த அட்மாஸ்பியர்ல நடந்துருந்துச்சு. உடனே வரத்துக்கு எனக்கு வந்து அனஸ்தட்டிஸ்ட் டாக்டர், இன்னொரு டாக்டர், பாத்துக்கிறதுக்கு ரேவதி மாதாஜி, ஹெல்ப் பண்றதுக்கு தனேஸ்வரி மாதாஜி, இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் ஒருத்தருக்கு கிடைக்குமா? நடக்கலாம், ரோட்ல நடக்கலாம், ரைட்? இந்த மாதிரி ஒண்ணு எல்லாமே ஃபுல்லி ப்ரிப்பேர்ட் என்விரான்மெண்ட் வச்சாருன்னா நினைச்சு பாருங்க, ஒரு ஐசியூ யூனிட்டே அங்க நடத்திருக்கு அவர் முன்னாடி. இது அண்ட் என்னோட ரொம்ப ஆசை, பேராசைன்னு சொல்லணும், தாம்ல போகணும்ன்ற ஆசையும் நான் விட்டுட்டேன், வேண்டவே வேண்டாம். ஒன் வெரி இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, ஃபர்ஸ்ட் என்ன ஒரு டீச்சர் கேட்டாங்க, உனக்கு லாஸ்ட் 5 minutes தான் இருக்கு, நான் என்ன நினைப்பேன். நான் வந்து சொன்ன 5 minutesல நான் வந்து என்ன நினைப்பேன்னா, ஃபர்ஸ்ட் என்னோட ப்ராப்பர்ட்டி, என்னோட வீடு, பெரிய ப்ராப்பர்ட்டி எல்லாம் இல்ல இருக்கிறது, என்னோட அம்மா என்ன பண்ணுவாங்க, என் டாக்டர். ஆனா இது எதுவுமே வரக்கூடாது லாஸ்ட் 5 minutes சொன்னது எனக்கு அப்புறமா நான் எனக்கு அந்த 5 minutes இந்த இடத்த விட்டு போகணும், எந்த விதத்திலயும் என்னண்டி பிரபுக்கும் அந்த கோயிலுக்கும் ஸ்பாயில் ஆகக்கூடாதுன்னு. இது வந்து நான் சொன்னேன். பட் அந்த பொண்ணு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஞாபகம் வரலன்னாலே பேசிக்லி இந்த எக்ஸாம்ல நான் ஃபெயில் தான், பாஸ் நான் சொல்ல மாட்டேன். ஆனா பாஸா ஃபெயிலான்றதுக்கு இது வந்து மெட்டீரியல் எக்ஸாம், ஸ்பிரிச்சுவல். சோ கிருஷ்ணர் பொறுத்த வரைக்கும் சிந்தா, ரைட், மைண்ட் எவ்வளவு இருக்குன்றதுதான் முக்கியம். சோ நீ வந்து பாஸ் ஆயிட்டியா ஃபெயில் ஆயிட்டியான்றது நியூ ஸ்டாண்டர்ட்ல இருந்து பாக்குற, கிருஷ்ணர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீ பாஸ், டிஸ்டிங்ஷன்ல பாஸ் ஆயிட்டான்றது நீ ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவ சொன்னான். இவங்க சொன்ன உடனே எனக்கு மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ் ஆச்சு. அதனாலதான் பேசவே முடியாது, எப்போ பேசலாம்னு உங்ககிட்ட இருந்து மறைச்ச இந்த கதையை நான் இன்னைக்கே பேசணும்னு நினைச்சேன். இப்ப பேசுறச்சு கூட ரொம்ப சந்தோஷமா சொல்றேன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வருத்தம், கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் அன்ஈஸியோட தான் சொல்றேன். ஆனா இன்னைக்கு தேங்க்ஸ் டு விஜய் மாதாஜி, ஏன்னா இன்னைக்கு வந்து இவங்க அந்த மெசேஜ் எனக்கு அனுப்பல. ஏன்னா அவங்க என்ன அனுப்பிச்சாங்கன்னா, இதே மாதிரி ஒரு சிமிலர் இன்சிடென்ட், ஆக்சிடென்ட் பத்தி சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் வரலையேன்னு. சோ மாதாஜி, இப்ப என்னோட சிச்சுவேஷனும் உங்க சிச்சுவேஷனும் மோரலஸ் சிமிலர். ஆக்சிடென்ட் உங்களுக்கு நினைக்கலனாலும் அதுக்கப்புறம் நீங்க நினைச்சிருக்கீங்க, நினைச்சதால எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்க, மெசேஜ் அனுப்பிச்சதாலதான் நான் என்ன பத்தி திங்க் பண்ணேன். சோ இதுவும் கிருஷ்ணர் தான், அவங்க கரெக்டா எனக்கு மெசேஜ் அனுப்பி. நானும் வந்து எனக்கு சாட்டர்டே மெசேஜ் அனுப்பிச்சிருந்தா 2 நாள்ல மறுபடியும் உங்களுக்கு சொல்லாம அமுக்கிட்டு இருப்பேன், கதையை விட்டுட்டு இருப்பேன். அதே ஃபீலிங்ல அவங்க கால் பண்ண போய் அவங்க கிட்ட கிளாரிஃபை பண்ணி அதே சூடோட சூடு உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு என்னோட நிறைய நாள் ஆசையும் சரி, என்னோட புத்தியில இருக்கிற இந்த கன்ஃபியூஷன், நான் என்னோட ரிஃப்ளெக்ஸ், நான் என் ரிஃப்ளெக்ஸை தூக்கி போகுது, நான் எந்த மூலைக்கு நான் கிருஷ்ணரை நினைக்கிறது இருக்கிறதுலயே நான் பண்ண ரொம்ப பிடிச்ச என்னோட லெக்சர் யாரு ரொம்ப ரொம்ப கிரேட், கேட்டோட பூனையா. ஏன்னா கேட்டோட பூனை கேட் பிடிச்சிக்கும், பூனை பிடிச்சிக்கும். ஆனா குரங்கு வந்து குரங்கு அம்மாவை பிடிச்சிக்கும். இந்த ரெண்டுல எது ரொம்ப ஸ்ட்ராங்? நான் எல்கே, அதாவது ஃபர்ஸ்ட் லெவல் 1ல இருந்து சொல்றச்சே மனசாலையும் சொல்லியிருக்கீங்க இல்ல, பூனை. ஏன்னா அம்மா இருக்கிற கிரிப் எப்பவுமே ஸ்ட்ராங். அதனாலதான் மார்க்கெட் போற வரைக்கும் அம்மாவை நம்ம பிடிச்சிப்போம், கும்பல் இருந்துக்கச்சே அம்மா கை நம்மள பிடிச்சிப்பாங்க, ரைட்? இப்ப இன்னைக்கு என்னோட அந்த சிச்சுவேஷன் என்னன்னா, நான் கிருஷ்ணரை பிடிக்கலையே நான் பேசிட்டு இருக்கேன் தவிர அந்த மூமெண்ட் நான் விட்டாலும் கிருஷ்ணர் என் கையையும் பிடிச்சுக்கிட்டாரு, என்னையும் பிடிச்சுக்கிட்டாருன்றது அன்னைக்கு தான் தெரிய வந்துச்சு. அப்படின்றது எனக்கு இன்னைக்குதான் இவங்க சொன்னாங்க, அப்புறமா தான் எனக்கு ஏறிச்சு. இதே நான் உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஃபீலிங் இருக்கும். ஏன்னா 1 week பேக் எனக்கு இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் ஒரு பிரபு சொல்லிட்டு நானும் அதே மாதிரி பண்ணேன். எனக்கு நடந்த ஆக்சிடென்ட் அப்போ
அவர் என்ன சொன்னாருன்னா, அப்பதான் எனக்கு இனிஷியேஷன் ஆச்சு, அதனால நான் தான் கிரேட் இனிஷியேஷன் ஆச்சுன்னு என்ன தலைக்கால் தெரியாம நான் திரும்பினேன், எனக்கு கரெக்டா விழுந்துச்சுன்னு. அது சொன்ன உடனே எனக்கு இன்னும் அப்செட். நீங்களாவது தலைக்கால், எனக்கு தலையே இல்லையே, என்னத்த கால் இனிஷியேஷன் ஆகல, எனக்கு அந்த ஃபீலிங்கும் வரல. ஓ நான் நினைச்சது எனக்கு ஒர்க் ஆகலையே, நான் ஒர்க் ஆகலையேன்றது ஒண்டிதான் நான் நினைச்சேனே தவிர எனக்கு வந்து நான் பெட்டர் அந்த திங்கிங்கும் எனக்கு வரலையே. அப்ப ஏன் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு, ஏன் என்னோட ரிஃப்ளெக்ஸ் ஒர்க் ஆகலன்றது எனக்கு ஆன்சர் அன்னைக்கு கிடைக்கல. பட் இன்னைக்கு கிடைச்சது. அதனால எனக்கு வந்து எல்லாருக்கும் சார்பாக எல்லாருக்கும் தேங்க்ஸ். ஏன்னா உங்க ப்ரேயர்ஸ் கிருஷ்ணரை தேங்க் பண்ண சொல்லுவீங்க. சோ நான் எப்பவுமே பண்ற யூசுவல் கலாட்டா தனேஸ்வரி மேம் கிட்ட சொல்றேன், மாதாஜி உங்களை விட நான் தான் கிரேட். ஏன் கிரேட்னா, நீங்க கிருஷ்ணருக்கு சர்வீஸ் பண்றீங்க, இல்ல NND பிரபு அவர் கிருஷ்ணரோட சேவகருக்கு சேவை பண்றீங்க. ஆனா நான் உங்களோட அட்மின். சோ நான் கிருஷ்ணர் தாசானு தாஸ் சைத்தன்யா சொன்ன மாதிரி நான் தான் இருக்கேன். சோ நான் தான் கிரேட்னு சும்மா ஓட்டிட்டு இருப்பேன். இதுல ஈகோ எல்லாம் இல்ல, வம்பு இருக்கிற பிராக்டிஸ்ல தான் பண்ணேன். அந்த மாதிரி அந்த சிச்சுவேஷனாலதான் நினைக்கிறேன் கிருஷ்ணரே பர்சனலா வந்து ஹெல்ப் பண்ண ஃபீலிங்கும் இருக்கு. உங்க எல்லாரையும் சாண்ட் பண்ண சொல்லி என்னுடைய பலராம் சரி, நம்மளோட நித்யானந்தா பிரபுவும் இன்ஸ்டிகேட் பண்ணி உங்களை ஜப்பம் பண்ண சொன்னாரு. சோ இப்போ நீங்க உங்களை தேங்க் பண்ணணுமா கிருஷ்ணரை தேங்க் பண்ணணுமான்ற டிபேட் நம்ம அப்புறம் வச்சுக்கலாம். பட் இது எல்லாமே மொத்த பேக்கேஜ் தான், கோலோகா பேக்கேஜ், நம்மளோட பேக்கேஜ், ரைட்? அந்த பேக்கேஜ்ல இருக்கிற ஃபுல் கதை தான். ஹரே கிருஷ்ணா. இதோட என்னோட கதை முடியும். ஹரே கிருஷ்ணா. உண்மை கதை என்ன மாதாஜி, ஒன்னு சொல்லட்டுமா மாதாஜி? எப்பவுமே ஒரு இது நடக்கும் பொழுது அந்த டைம்ல நமக்கு வந்து வராது. ஒரு ஆக்சிடென்ட்டோ கீழே விழுகிறோமோ அப்பா ஏதோ இப்படிதான் சொல்லுவோம். ஆனா அடுத்த செகண்டே நீங்க வந்து பகவானை நினைச்சீங்கல்ல மாதாஜி, அடுத்த செகண்டே நினைச்சிருக்கீங்க நீங்க பகவான் கிருஷ்ணா வரலையே அப்படின்னு நினைச்சிருக்கீங்க. அது வந்து தப்பே கிடையாது. என்ன பகவானே வந்து உங்களை காப்பாத்துறதுக்கு இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை பேரும் பகவான் வந்து அவங்க மூலமா வந்திருக்காங்க. வந்து உங்களை இத்தனை பேர் அந்த இடத்துல யாருமே இல்லாம நீங்க உங்களை காப்பாத்திருக்கேன். அந்த இடத்துல நீங்க விழுந்திருந்தீங்கன்னா என்ன ஆகும்? இது உடனே இத்தனை மாதாஜியும் வந்து உங்களை இத்தனை பேர் பண்ணி உங்களை கேர் பண்ணி எல்லாம் செஞ்சு தண்ணி கொடுத்து இத்தனை பேர் பண்ணிருக்காங்க. பகவான் தான் வந்திருக்காங்க. அவருதான் வந்து உங்களை அந்த இடத்துல காப்பாத்திருக்காரு மாதாஜி. ஒன்னும் இல்லாத ஒரு இடத்துல எங்கேயாவது எவ்வளவு நல்ல லவ்வபுளா கொண்டு டீச் பண்றீங்கல்ல, ஒரு இடத்துல தனியா எங்கேயாவது விழுந்திருந்தாக்க அப்பா அம்மான்னு கத்திருந்தா கூட யாரும் வந்திருக்க மாட்டாங்க. இத்தனை பேரும் உங்களை வந்து இது காப்பாத்தி பண்ணது வந்து கடவுள் தான். கடவுள் தான் வந்து மத்தவங்களை அனுப்பி பகவானே வந்திருக்காரு. பகவானே அவங்க ரூபத்துல இருக்காங்க. Thank you so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாருக்குமே ஒரு ஷாக் திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்புறம் அடுத்த செகண்டே நமக்கு பகவானோட ஞாபகம் வரும் மாதாஜி. திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணை அப்படின்னு சொல்றோம்ல, அதான் உங்களுக்கு என்ன மாதாஜி, என்ன தெய்வம் துணை? உங்களை வந்து உங்களுக்கு சேவை பண்றதுக்கு மத்தவங்களை அனுப்பியிருக்காரு. அவர்தான் கிருஷ்ணர் தான் அனுப்பியிருக்காரு உங்களை. பேர் உங்களை கேர் பண்ணி பார்த்துட்டாங்க. ரொம்ப இதுவா டீச் பண்றீங்க, ரொம்ப லைக் பண்ணி டீச் பண்ணி பயமையா இருக்கீங்க. அதனாலதான் அது அந்த அளவு. மனுஷ ரூபேனா சொல்லுவாங்க மாதாஜி. தெய்வம் நேரடியா நம்மள வந்து பாக்காது, வருஷங்களை அனுப்பிதான் சேவை செய்ய சொல்லுவாங்க. அதுதான் கடவுளோட பாதத்தை பிடிச்சுக்கணுங்கிறது. சொல்றேன் மாதாஜி. ஒருத்தன் வெள்ளத்துல மாட்டிக்குவான் மாதாஜி. மாட்டிக்கிட்டு அவங்க வந்து எனக்கு எனக்கு யாருமே இல்ல, போட்டெல்லாம் அனுப்புவாரு பகவான். அவனுக்கு அது புரியாது. கடவுளே வரணும் கடவுளே வரணும் உட்கார்ந்துட்டு வெள்ளத்திலே தத்தளிச்சிட்டு இருப்பான். பகவான் ஒன்னொன்னா அனுப்புறாரு, போட் அனுப்புறாரு, ஒரு கட்டை அனுப்புறாரு. அதை புடிச்சிட்டு கூட அவனுக்கு மேலே ஏற தெரியல. பகவானே நேரடியா பகவான் என்ன செய்ய ஒவ்வொரு பொருளா அனுப்பி அவன் எப்படியாவது கரையேற்றணும்னு அவர் நினைக்கிறார். அந்த மாதிரி பகவான் வந்து ஒரு மனுஷங்க அவரே வர முடியாது, எல்லாம் ஃபுல்லா உங்களை வச்சுட்டு மனுஷங்கள் மூலமாதான் வந்து நம்மள வந்து எந்த ஒரு கட்ட காலத்திலயும் யாருக்குமே பகவான் வந்து ஒரு மனித ரூபமாக தான் வெரி வெரி நைஸ் அண்ட் thank you so much மாதாஜி. உங்க சார்பாலையும் நன்றி. அண்ட் NND பிரபு அவங்க டீம் கூட சச்சிதானந்தா பிரபு அண்ட் பிருந்தா பிரபு எல்லாம் கால் பண்ணி அவ்வளவு நல்லா கியூர் ஆகணும் மாதாஜி. உங்களுக்கு கால சீக்கிரமா கியூர். thank you so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி பிரபு, என்ன சொல்லிட்டு வந்தீங்க, நான் இன்டரப்ட் பண்ணிட்டேன். சீக்கிரம் ஆயிடும் மாதாஜி. 100% பகவானுடைய அருளால் தான். இது எதுவுமே மாற்றம் கிடையாது. அது ஒரு சின்ன கதை சொல்றேன். வீட்டுல யாருமே இல்ல, உங்க சாரே இருக்காரு, சமையல் பண்ண முடியாது. சரி கார் எடுத்து போய் சாப்பிட்டு வந்துடலாம். கிட்ட ஒரு கடை போய்
சாப்பிட்டு தான் போறாரு. போய் பார்சல் வாங்கிக்கிறார். சாப்பிடலாம் அங்க கூட வாங்கின்னு வரும்போது மழை வந்துருச்சு. நிக்கிறதுக்கு இடம் இல்லை. ஒரு வீட்டாண்ட பார்த்தா ஒரு சின்ன ஒரு பலகை மாதிரி ஏதோ போட்டு வச்சிருக்காங்க. சரி அங்க போகும்போது பார்த்தா சரி நிக்கலான்னு நிக்கிறாரு. அங்க ஏதோ ஒரு கிருஷ்ணர் இருக்காரு உள்ள. கிருஷ்ணருக்கு மரவா போட்டிருக்காங்க. அப்ப இவர் நினைக்கிறாரு வீட்டுக்காரு, என்ன எல்லாரும் இவர் காப்பாத்தாரு, இவரு போய் ஜெயில போட்ட மாதிரி போட்டு லாக் பண்ணி வச்சிருக்காங்களே, இவர் போய் எங்க போய் காப்பாத்த போறாரு யாருமே அப்படின்னு நினைக்கிறாரு மனசுல. நம்ம வேற நினைக்கிறோம் இவர் இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு. அப்போ ஒரு முனகல் சவுண்ட் வருது. அம்மா பசியா இருக்குது, ஏதாவது கொடுது கிருஷ்ணா அப்படின்னா நம்ம கேட்கணும். ரொம்ப குண்டு கட்டியா படிச்சு, ரொம்ப ஏஜ் பர்சன். இது சவுண்ட் வருதுன்னு இவரு உன்னிப்பா கவனிச்சா பசிக்காக, குளிருக்காக, மழைக்காக அந்த அம்மா கேட்கணும். உடனே ஆயா அவர் தண்ணி பாட்டோட வந்திருக்காரு, அதாவது குடிக்கிற தண்ணியோட. ஆயா சாப்பிடு அப்படின்னு வாங்கிக்கிறாரு. அது பிறகு தண்ணி பாட்டும் கொடுக்குறாரு. ரொம்ப குளிராகுது ஐயா, அந்த போட்டு மேல சட்டை தாய்த்து இது போட்டுக்க ஆயா அப்படின்றாரு. அப்போ உடனே நினைக்கிறாரு, நான் நினைச்சேன் கிருஷ்ணரை லாக் பண்ணி வச்சிருக்காங்கன்னு. கிருஷ்ணர் பாரு என்ன சாப்பிடாத பார்சல் கொண்டாந்து மழை நின்று இந்த இடத்துல நின்று அவனுக்கு கொடுக்க வேண்டிய சேவை பண்ணிருக்காரு பாரு. இது கிருஷ்ணனுடைய பகவானுடைய செயல் தான், எந்த வித மாற்றம் இல்லை அப்படின்ட்டு ஒத்துக்காருங்க சார். இதுதான் நெருந்த கதை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஐ வாண்ட் ஒரு நிமிஷம் எனக்கு கொடுங்க கொஞ்சம். சொல்லு. ஆஃப் கோர்ஸ் பிரபு, ப்ளீஸ் பேசுங்க. எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிட்டு. இதுதான் இவரு சொல்லியிருக்காரு, பக்தி வினோத் தாக்கூர் சொல்லியிருக்காரு ஒரு லைன்ல, இந்த ஜீவ் ஜாகோ பாட்டுல சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? இனிஷி ஔஷதி மாயா நசீபாரோ லாகே ஹரிநாம மகா மந்திர துமி மாகி அப்படின்ட்டு இருக்காரு. நான் கொடுக்க போறது இந்த டேப்லெட் தான் நான் கொடுக்க போறேன், இந்த ஔஷதி தான் உனக்கு நான் கொடுக்க போறேன், ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். அதை சொன்னாலே நீங்க வாழ்க்கையில இது பண்ணலாம், அந்த மாயால இருந்து விடுபட்டுலாம் அப்படின்னு சொல்றாரு மாதாஜி. அது அந்த நாம, அந்த கிருஷ்ணர் பவர், அதான் பேரோட பவர். அது அவ்வளவு டெரிபிக். இந்த மெடிசன் எதுவுமே வேலை பண்ணாது, அவ்வளவு பவர் இருக்கு மாதாஜி அந்த கிருஷ்ணருக்கு மட்டும். ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் பிரபு, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. இதுக்கு அப்புறம் நேச்சர் எப்படி பண்ணுச்சு அப்படின்னு ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என் பொண்ணு கொஞ்சம் வாட்டர் பண்ணிட்டு இருந்தா பிளான்ஸ். ஒரு சிச்சுவேஷன் வந்துச்சு, வேற 2-3 நாள் அப்புறம் யாரும் பண்ணல துளசிக்கு, என்னாலயும் பண்ண முடியல. ரைட், ஒரு நாள் அன்னைக்கு யாரும் இல்ல, பண்ண முடியலையே நினைச்சு ஐயோ எப்படிடா தூக்குறதுன்னு நினைச்சேன். அந்த டைம் கரெக்டா நான் நம்பவே முடியல, சென்னை அவ்வளோ ஹீட்டா. அன்னைக்கு மழை வந்துச்சு, செம்ம மழை. நான் நினைச்சேன் தேவர்கள், நம்ம எல்லாம் பேசுறோம் இல்லையா, எப்படி தேவர்கள் ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு. சோ டெமிகாட்ஸ் ஹெல்ப் பண்ண மாதிரி அவ்வளோ ஒரு மழை. ஃபுல் துளசி எல்லாம் கரெக்டா, ஏன்னா அதுக்கு மேலேயும் நான் தண்ணி ஊற்ற முடியாது. சோ சும்மா அங்க போயிட்டு நான் சும்மா கையொண்டி அக்கவாசாக்கு. அப்பதான் நினைச்சேன், ஓ தேவர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்கன்றது அன்னைக்கு எனக்கு புரிஞ்சுச்சு. அதே மாதிரி எந்தவா இருந்தாலும் பக்தி இருந்தா எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்கன்றதுக்கு நெக்ஸ்ட் நம்ம காலையில நான் தெரியும் இல்லையா 4:30, அதாவது நம்ம மங்களாத்திரிக்கு எந்திரிக்கிறது கண்டினியூ பண்ணேன். அது எனக்கு பிரச்சனை இல்லை. என்ன டேப்லெட் இருந்தாலும் டாக்டர் சொன்னாங்க நீ சான்ஸ் இல்லை, உன்னால எந்திரிக்கவே முடியாதுன்னு. டயர்டா இருந்துச்சுன்னு சொல்ல 4:30 உண்டி எந்திரிச்ச முடிஞ்சிச்சு. ஒரு 5 யூஸ்வலா 4:15 எந்திரிப்பேன், பட் 4:30 தான் முடிஞ்சிச்சு. சோ அதாவது 3:45 அந்த ரேஞ்சில எந்திரிக்கிறது ஒரு 15-20 மினிட்ஸ் ஆச்சு. ஆனா 5 மணிக்கு நான் கம்பல்சரியா பால் வைப்பேன் நைவேத்தியம். ரைட், சோ எடுக்கிறச்சே ஒரு ஷேக் ஆயிட்டு ஒரு செகண்ட்ல தலை சுத்த ஆரம்பிட்டு நான் ஆல்மோஸ்ட் அப்படி பின்னாடி போச்சு. அப்போதான் நான் நினைச்சேன் என்னோட ஒயிட் டிவோட்டி ஆனா நான் என்னோட குட்டி பொண்ணு. ரைட், அதுக்கு யாராவது உயிராங்கனாலே ஓடி போயிடும். அதுக்கு அவ்வளவு பெரிய பொண்ணையாவது காப்பாற்ற ட்ரை பண்ணும். பெரிய பொண்ணுனா குட்டியா இருக்கிற இந்தியன் கேட், இது குண்டா இருக்கிற பர்ஷியன் கேட். அது அங்க இருந்து பார்த்து ஓடி அந்த ஏசி கம்பார்ட்மெண்ட் மேல ஏறி நான் அப்படி வீரச்சு அப்படியே சாஞ்சி புடிச்சிச்சு அந்த நெய்வேரியம் முடிக்கிற வரைக்கும். அப்பதான் நினைச்சேன் அது பரமாத்மா எவ்வளவு பவர்ஃபுல்லா மனித ரூபத்திலும் சரி மிருக ரூபத்திலும் காப்பாத்துவாரு அப்படின்னு எல்லாருமே அதை லைன் தான் சொல்லுவாங்க. அன்னைக்குதான் நான் காலையில இந்த பொண்ணோட ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தேன். அவன் தான் நரசிம்ம கவச்சம் படியா, அதெல்லாம் நான் படிக்க மாட்டேன். நான் கிருஷ்ணர் காப்பாத்துட்டோம், இல்லன்னா நான் நரசிம்ம அதே ஃபார்ம் தான் அப்படின்னா எனக்கு தெரியும், நானும் கிரீன்ஸ் பண்றேன், ஆனா நான் படிக்க மாட்டேன். அவனா சரி நீ படிக்காத, நான் படிச்சுக்கிறேன், நீ பண்ற ஆர்ட் பண்ணு அப்படின்னா. அப்பதான் நான் எனக்கே புரிஞ்சுச்சு, ஓகே பூனை ஃபார்மா இருந்தாலும் புலி ஃபார்மா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அந்த பக்தி, அதாவது பண்ணணும் இருக்கேன்னா வரும்னு. அது அந்த டைம் அடுத்த நாளும் கொஞ்சம் போறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் போறச்சே பேலன்ஸ்க்கு நின்றுச்சு. சோ அதனால அந்த 2 நாள் எனக்கு நேச்சர் ஹெல்ப் பண்ணுச்சு, அனிமலா இருக்கிற ஃபார்ம் ஹெல்ப் பண்ணுச்சு. அந்த மாதிரி எவ்வளோ கால சென்சேஷன் இல்லைனாலும் என்னால முடியலனாலும் கூப்பிட்டு எழுப்போம். சோ அப்பதான் நினைச்சேன் எல்லாருமே, அதாவது நம்மளுக்கு கிருஷ்ணர் வேணும்னா எல்லா ஃபார்ம்லும் நீங்க சொன்னதுக்கு எல்லா ஃபார்ம், மனித ஃபார்ம், மழை ஃபார்ம், தேவர்கள் ஃபார்ம்,
அனிமல் ஃபார்ம்ல வந்து கூட அந்த பரமாத்மா பேசுவாரு, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு, நம்மளுக்கு ஸ்ட்ரென்த் கொடுப்பாரு, நம்மளுக்கு அந்த சங்கல்பம் பண்ண வைப்பாரு அப்படின்னு. சோ உங்க பிரேயர்ஸ்க்கு மிகப்பெரிய தேங்க்ஸ். அண்ட் தனேஸ்வரி மாதாஜிக்கும் வெரி வெரி பிக் தேங்க்ஸ் எல்லாருக்கும் பண்ண வச்சது. ரேவதி மாதாஜி கூடயே இருந்து ஹெல்ப் பண்றதுக்கு எல்லாருமே, சங்கீதா மாதாஜி, சிங்காரன் செல்வன் பிரபு மாதாஜி பிரபு, அண்ட் அங்க சங்கரன் பிரபுவோட மாதாஜி எல்லாருமே வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணதுக்கு ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். சரிங்களா? ஐ திங்க் மாதாஜி கிளாஸ் டைம் ஆயிடுச்சு. சோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. நல்லா இருக்கீங்களா? இப்ப ராம் ராம் ஹரே ஹரே. நல்ல எல்லாருக்கும் தண்டவத் பிரணாம். ஹரே கிருஷ்ணா. It is not a story, Mataji. It is a realistic. Everybody எல்லாமே ரியல் ஸ்டோரி தான் பிரபு. அம்மா அதான் சொல்றேன் நான். Not a இது இல்ல, story. நான் சொல்றேன் கிருஷ்ண கதையும் ரியல் ஸ்டோரிஸ் தான். இவ்வளவு பேஸ் பண்ணிருக்கீங்க. Yes. இவ்வளவு பேஸ் பண்ணிருக்கீங்கல்ல. என்ன பேஸ் பண்ண ஸ்டோரி? விஜயகுமாரி மாதாஜி, உங்களோட கேள்விக்கு ஆன்சர் உங்களுக்கு வந்துச்சா? ஆன்சர் கிடைச்சிருச்சு மாதாஜி. Thank you so much மாதாஜி. ஹரே. பக்தர்களை பகவான் சோதிக்கிறாருன்னு சொல்லுவாங்கல்ல மாதாஜி. என்ன மாதாஜி? ஒரு இன்ஸ்டன்ட் கொடுத்திருக்காரு போல இருக்கு. என்ன மாதாஜி? பக்தர்களை பகவான் சோதிப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல. கரெக்ட். கைவிட மாட்டார். நினைக்கிறோம். ஆனா சில சமயம் ரொம்ப இதுவா பண்ணிடுறேன். தலைக்கு வந்து தலபாவத்தோட போச்சு மாதாஜி. அப்படிதான் சொல்ல நினைக்கிறோம். ஆனா நம்ம நினைக்கிறோம் மாதாஜி கைவிட்டுருவாரு. இப்போ என் பாயிண்ட் ஆஃப் வியூல நான் அந்த டைம் அப்படிதான் நினைக்கலாம், நினைச்சேன்னு சொல்ல, பட் நினைக்கலாம். இப்ப நினைச்சு பாருங்க, ஒரு சைடு ஃபுல்லா இன்னும் கூட இருக்குன்றாங்க, பட் ஒரு சைடு ஃபுல்லா பேரலைஸ் ஆயிருந்தா சோ எதுக்கு சொல்றேன், அப்படி ஆனாலும் கைவிட்டாருன்னு சொல்ல முடியாது. பட் எதுவுமே ஆகாம ஓகே பண்ண முடியல. சில விஷயம் பெரியதா நடக்கிறது சின்னதா நடத்திருக்காரு. நல்ல நேரமா பெருசா வர வேண்டியது இதோட போயிருச்சு மாதாஜி. கெட்ட நேரம் அதுல வந்து நல்ல நேரமா தலப்பாவையோட போச்சு. அவ்வளவு. எக்ஸாக்ட்லி. Thank you so much மாதாஜி. கால வச்சிட்டீங்களா மாதாஜி? ஆமா மாதாஜி. வயர்ல டான்ஸ் ஆடி நேரா வயர்ல குதிச்சு. ஓ டான்ஸ் ஆடுனப்போ அத கண்ணு போட்டாங்க மாதாஜி. நீங்க நல்ல Dress பண்ணி நல்லா ஆடி இருந்தீங்க. டெஃபினட்டா யாரோ கண்ணு போட்டுருக்காங்க உங்க மேல. ஆமா, அவங்க டான்ஸ் ஆடினது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த Dress நல்லா இருந்தது. நல்லாவும் ஜாலியா பாவ நிலையில தான் இருந்தாங்க. ஆடிட்டே இருந்தவங்கள காணமே நாங்கெல்லாம் நினைச்சோம். தன்னை மறந்து பகவான் மேல இருக்க பக்தியில ஆடி இருக்கீங்க. அது ராசலீலா மாதிரி. அதெல்லாம் இல்ல பிரபு, ராசலீலா இல்ல. என்னடி பிரபு, ரத யாத்திரையில நீ ரோட்ல போட்ட கூத்து செம்மையா நீ என்ஜாய் பண்ண அப்படின்னு சொன்னாரு அவர் முந்தானே. நானே நோட்டீஸ் பண்ணல அவ்வளவு என்ஜாய் பண்ணது. நாங்க எல்லாரும் பக்தியில நீங்க அந்த மாதிரி அவ்வளவு சந்தோஷமா நீங்க ஆட்டது கடவுள் வந்து ஏத்துக்கிட்டாரு. அது உங்களை கைவிடல. அவ்வளவுதான். எல்லாரோட உருவத்துல வந்து உங்களை காப்பாத்திக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. Thank you so much மாதாஜி. எல்லாருக்கும் thank you. ஹரே கிருஷ்ணா. நான் லைவ்